இன்றைய நாளில் விஎம்சிசி கட்டிடத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இன்டலெக்சுவல் புத்திஜீவிகளின் அமைப்புக்கான இக்கூட்டத்தில் உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமாள் அடைகிறேன். இன்றைய நாளில் எங்களுடைய தோழரும் மதிப்புக்குரிய மாண்புமிகு அமைச்சருமான சுனில் குமார கமகி அவர்கள் இதுக்கு தலைமை வகிப்பதை எங்களுக்கு நிகழ்வுக்கு ஒரு விசேட அவளை சேர்க்கிறது. இந்நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள ஆசிரியர்கள், அதிபர்கள், வழக்கறிஞர்கள், பொறியியலாளர்கள், அரசு மற்றும் தனியார் ஊழியர்கள், துறை தலைவர்கள், ஓய்வு நிலை நிபுணர்கள் எல்லோரையும் நிகழ்வுக்கு மரியாதையுடன் நிகழ்வில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டு நிற்கிறோம். கூட்டமானது நமது மாவட்டத்தில் எதிர்கால வளர்ச்சி, கல்வி, சுகாதாரம், சமூக முன்னேற்றம், இளைஞர்துறை மேம்பாடு போன்ற பல துறைகளில் புதிய சிந்தனைகள் மற்றும் கூட்டு நடவடிக்கைகளுக்கு வழிவகுக்கும் ஒரு சிறந்த தளமாக அமையும் என்பதில் எந்த விதமான அச்சமும் இல்லை. உங்கள் வருகை இந்த நிகழ்வை மேலும் சிறப்பாக்கும் என்பதில் நமக்கு சந்தேகம் இல்லை. அனைவரையும் நிகழ்வுக்கு வருக வரவேற்றோம். ஸ்பெஷலி டாக்டர் காபிலன் யூனிவர்சிட்டி லெக்சரர் அவரையும் டாக்டர் நியாஸ் அவர்களையும் வரவேற்பது பெருமகிழ்ச்சி அடைகிறோம். Good morning, our Honorable Minister and the Comrade Sunil Kumar Gamage, for your presence here. At the meantime, I am welcoming everyone who are gathering here for this meeting. எல்லாருக்கும் தெரியும், எங்களுடைய தேசிய மக்கள் சக்தி என்பது ஒரு பல அமைப்புகளினுடைய ஒரு கூட்டிணைவாக செயற்பட்டு கொண்டிருக்கிறது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதில் இந்த NIO என்பது நேஷனல், அதாவது எங்கட தேசிய ரீதியான இன்டெலெக்சுவல் ஆர்கனைசேஷன் என்றது மிக முக்கியமானது. அது கிட்டத்தட்ட 2014 ஆண்டுகளில் இருந்து அது தன்னுடைய செயற்பாடுகளை மேற்கொண்டிருந்தது. 2019 ஆண்டில் இந்த NIO இலங்கை முழுவதுக்குமான ஒரு இலங்கை நாடு எவ்வாறு அபிவிருத்தி அடைய வேண்டும் என்கின்ற ஒரு கொள்கை வரைவையும் ஏற்படுத்தி இருந்தது. அதில் இருந்து தீவிரமாக இந்த நாட்டினுடைய அரசியல் கலாச்சாரத்தினை மாற்ற வேண்டும் என்கின்ற முயற்சியில் தொடர்ச்சியாக செயற்பட்டு 2024 ஆண்டு ஏற்படுத்தப்பட்ட எங்களினுடைய புதிய அரசாங்கத்தினுடைய மிக முக்கியமான ஒரு பங்காளராக மாறியிருக்கின்றது. ஏற்கனவே தலைவர் அவர்கள் கூறியது போல பல அமைப்புகள் இதுக்குள்ள இருக்கின்றது. அதாவது NIO மாதிரி சோசலிச இளைஞர் சங்கம், ஆசிரியர் சங்கம், இப்படி பல கட்டமைப்புகள் எங்களினுடைய கட்சியோடு இணைந்து உருவாக்கப்பட்டது தான் இந்த NPP என்பது. இதுல இந்த NIO என்பது மிக முக்கியமானது. இப்ப இந்த NIO-வினுடைய முக்கியமான கடமை என்ன என்று சொல்லி பார்த்தால், இந்த கட்சியினுடைய அரசாங்க கட்டமைப்பில் ஆலோசனைகளை வழங்குவது என்பது மிக முக்கியமான ஒரு கட்டமைப்பா இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு கல்வித்துறையை எடுத்து பார்த்தீங்களாக இருந்தால், கல்வித்துறையில இப்ப இங்க டீச்சர்ஸ் எல்லாரும் இருக்கிறீங்க, எல்லாருக்கும் தெரியும், இலங்கையின் சனத்தொகையில 97% பிறக்கிற பிள்ளைகளில 97% பிள்ளை 1ஆம் ஆண்டுக்கு போயினும். இந்த வருஷம் பிறக்கிற பிள்ளைகள் தங்களோட 5 வயசு முடிஞ்சவுடனும் 97% போயினும். அவையில இருந்து தரம் 5 பூர்த்தி செய்து அங்கால போறார்கள் 97%. அதுல இருந்து பிறகு 9ஆம் ஆண்டு முடிச்சு 10ஆம் ஆண்டுக்கு போய் 11ஆம் ஆண்டு படிக்கிறார்கள் 87%. அப்படி OL எல்லாம் படிச்சுட்டு AL படிக்கிறார்கள் 54%. அப்படி 54% AL படிச்சாலும் அதுல பல்கலைக்கழகம் போறார்கள் 2 தொடக்கம் 3%. அப்படி பல்கலைக்கழகம் போற வேலை வாய்ப்பு எத்தனை பேருக்கு உடனும் கிடைக்கும் என்றது நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கு தெரியும். அப்ப நாங்க 97% 1ஆம் ஆண்டில உள்ளுக்கு போற அந்த ஆண்டு சனத்தொகை கல்வி என்று பார்த்தால் 2% தான் பல்கலைக்கழகத்துக்கு போகுது. ஆனா அதுக்காக பல்கலைக்கழக கல்வி மட்டுமா இருக்குது என்று கேட்டா இல்லை, வேற பல கல்வி செயற்பாடுகளும் இருக்குது. ஆனா அதை நோக்கி எங்களுடைய ஆக்கள் போறதில்லை. உங்களுக்கு தெரியும், இந்த VTA, நைட்டா இதெல்லாம் கூடாக யூனிவர்சிட்டி காலேஜ் கூடால NVQ கல்வி முறை வழங்கப்படுது. அதை நாங்கள் எப்படி அடையாளப்படுத்தி வச்சிருக்கிறோம்டா, ஃபெயில் விட்டார்களுக்கான கல்வி மாதிரி ஒன்றை நாங்கள் வச்சிருக்கிறோம்.
இது மாத்தி கட்டமைக்கப்பட வேண்டும் என்பது 2019ஆம் ஆண்டு இந்த NIO-வினுடைய அறிக்கையில இருக்குது. பாடசாலைகள்ல கற்கிற காலத்திலேயே பிள்ளை தொழிற்கல்வியையும் கற்க வேணும், அதே நேரம் முறைசார் கல்வியையும் கற்க வேணும். இது அவர்களின் ஒரு கொள்கை. அந்த பிரகடனத்தின் அடிப்படையை கொண்டு இந்த 2026ஆம் ஆண்டு கல்வி சீர்திருத்தம் ஒன்று அமலாக இருக்குது தானே, அதுல இந்த கட்டமைப்பு உள்வாங்கப்பட்டிருக்குது. ஆண்டு 5க்கு பிறகு 6ஆம் ஆண்டில இருந்து 9ஆம் ஆண்டு வரைக்கும் இந்த பிள்ளை 2 துறைகள்லையும் தங்களுக்கு விரும்பின கற்றலை கற்று 10ஆம் ஆண்டில இருந்து மேல தொழில்துறையிலையும் போகலாம், விஞ்ஞான துறையிலையும் போகலாம், கலைத்துறையிலையும் போகலாம், முகாமைத்துவ துறையிலையும் போகலாம், அதே நேரம் முயற்சியாண்மை துறையிலையும் போகலாம் என்கின்ற ஒரு 5 வகையான பிரிவுகள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. எங்கட பிள்ளைகளுக்கு இனிவரும் காலங்களில இந்த கல்வியில தொழிற்கல்வியின் முக்கியத்துவமும் தெரியும். அப்ப இந்த கோட்பாட்டு ஆலோசனையை வழங்கினதுல NIO-வுக்கு மிக முக்கியமான பங்கு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பல விடயங்கள் 25 பேர் தான் அமைச்சர்களாக இருக்க வேணும் என்றது NIO-வினுடைய ஒரு கோட்பாடு. அதன் அடிப்படையில தான் இப்ப எங்கட நாட்டில அமைச்சர்கள் 25க்கு குறைவானவர்கள் இருக்கணும். அதை விட அமைச்சர்களும் பிரதி அமைச்சர்களும் மட்டும்தான் இருக்கணுமே ஒழிய மேலாக ராஜாங்க அமைச்சர் அந்த அமைச்சர் எல்லாம் இருக்கக்கூடாதுன்றதெல்லாம் இந்த NIO-வினுடைய கோட்பாட்டில இருக்கின்ற மிக முக்கியமான விடயங்கள். அவை அனைத்துமே உள்வாங்கப்பட்டிருக்குது. இப்படி சுகாதாரத்தில, வீடமைப்பில, உட்கட்டுமானத்தில, நகர அபிவிருத்தியில, விவசாயத்தில, மீன்பிடியில என்று எல்லா துறைகளிலையும் இலங்கையினுடைய அரசாங்கத்தினுடைய போக்கு எப்படி இருக்க வேணும் என்பதை கூறினதில் இந்த NIO-வுக்கு மிக முக்கியமான பங்கு இருக்குது. அப்ப அந்த NIO-வில் இருக்கிறவர்கள் யார் என்று கேட்டா அது டாக்டர்ஸ், என்ஜினியர்ஸ், லோயர்ஸ், லெக்சரர்ஸ், பிசினஸ், அதாவது பிசினஸ் என்றது லாபத்தை மட்டும் நோக்கமாக கொண்டு இருக்காத சேவை அடிப்படையில் இருக்கிறார்கள். அதை விட ஃபார்மர்ஸ், ஃபிஷர்மென்ஸ் என்று சொல்லி அனுபவத்தின் வழியாக புலமை சார்ந்தவர்களாக இருக்கிறவரையும் உள்ளடக்கித்தான் இந்த கட்டமைப்பு இருக்குது. அப்ப இன்றைக்கு நாங்க மன்னார் மாவட்டத்தில் ஏன் இதை உருவாக்குறோம் என்று சொல்லி சொன்னால், மன்னார் மாவட்டத்தினுடைய அபிவிருத்தி தொடர்பாக சரியான தீர்மானங்களை எடுக்கிறதுக்கு ஆலோசனை வழங்குகின்ற கட்டமைப்பாக இது இருக்க வேணும். மன்னார் மாவட்டத்தில் ஒரு பிரச்சனை ஏற்படுகின்ற பொழுது அதை விஞ்ஞான தொழில்நுட்ப ரீதியாக, தர்க்க ரீதியாக பரிசீலனை செய்து தீர்வு முன்வைக்கின்ற ஒரு கட்டமைப்பாக இது இருக்க வேணும் என்றதனாலதான் இந்த NIO என்கின்ற கட்டமைப்பு உருவாக்கப்பட்டிருக்குது. இந்த கட்டமைப்பு நாளடைவில் விரிவடைஞ்சு ஒவ்வொரு கிராம சேவகர் பிரிவிலையும் ஒரு NIO உருவாக வேணும் என்றதுதான் எங்களினுடைய நோக்கமா இருக்கும். இப்ப ஒரு கிராம சேவையாளர் பிரிவிலையும் இது உருவாக வேணும். இப்ப உங்களுக்கு தெரியும் முசலியில எத்தனை கிராம சேவையாளர் பிரிவு இருக்குன்னு தெரியும். அதுக்குள்ள பிறகு ஒவ்வொரு கிராம சேவையாளர் பிரிவிலையும் இருக்கிற டாக்டர்ஸ், என்ஜினியர்ஸ், லெக்சரர்ஸ், லோயர்ஸ், ஃபார்மர்ஸ், ஃபிஷர்மென்ஸ் எல்லாரும் சேரைக்குள்ள என்ன நடக்கும் என்றால், அந்த கிராமத்திலே ஒரு பிரச்சனை வந்தா அதுக்குரிய தீர்வை அவையால சொல்ல இயலும், ஆலோசனையை கொடுக்க முடியும் என்கின்ற அடிப்படையில தான் இந்த NIO கட்டமைப்பை நாங்கள் இன்றைக்கு வலுப்படுத்தி கொண்டு வாரம். உங்களுக்கு தெரியும் கிராம சேவையாளர் மட்டத்தில் இப்ப நாங்கள் ஜூத் கிளப் அமைச்சிட்டோம் தானே. ஜூத் கிளப் என்றது எல்லா கிராம சேவையாளர் பிரிவிலையும் அமைச்சிருக்கிறோம். அதை விட சமூக சக்தி என்றது கிராம சேவையாளர் பிரிவுகள்ல தலைவர்கள் போடப்பட்டிருக்கிறார்கள். 2026 ஜனவரியில இருந்து அமைக்கப்பட இருக்குது. இதை விட ஆரட்சாவ கமிட்டி என்ற, அதாவது பொதுமக்கள் பாதுகாப்பு கட்டமைப்புன்றது கிராம சேவையாளர்ல உருவாக்கப்பட்டிருக்குது. இப்படி நாங்கள் எதிர்காலத்துல பெண்கள் அமைப்பு உருவாக்குவோம். இப்படி ஒவ்வொரு அமைப்புகளையும் கிராம மட்டத்தில் உருவாக்கல அவ்வளவு அமைப்புகளையும் ஆலோசனை வழங்கி சரியான திசையை நோக்கி பயணப்படுத்துகின்ற மிக முக்கியமான வேலையை செய்கின்ற ஒரு கட்டமைப்பாக இந்த கட்டமைப்பு இருக்கு. ஆகவே இதுதான் இந்த NIO-வினுடைய தொழில்பாடா இருக்கும். இதனால இந்த NIO கட்டமைப்பு மன்னார் மாவட்டத்தில கிராமங்கள் வரையும் போறதுக்கு உங்களினுடைய பங்களிப்பு முக்கியமானது. உங்களுக்கு தெரியும் கிட்டத்தட்ட 1,23,000 பேர் மன்னார் மாவட்டத்தினுடைய சனத்தொகையாக இருக்கணும். மன்னார் பெருநிலப்பரப்பில மக்கள் செறிந்து வாழ்கின்ற பிரதேசம் என்பது மிக குறைவானதா இருக்குது. ஆனா நிறைய பிரதேசங்கள் வளங்கள் நிறைந்ததா இருக்குது. அப்ப இந்த பிரதேசங்களில பொருளாதாரம் சார்ந்தும் சமூகம் சார்ந்தும் சமநிலையை ஏற்படுத்த வேண்டும் என்றால் அதற்கான ஆலோசனைகள் மன்னார்ல இருந்துதான் கிடைக்க வேணும். அதுக்கு மன்னார்ல இருக்கக்கூடிய அனைத்து புத்திஜீவிகளும் ஒருங்கிணைந்து செயற்படுறதற்கான ஒரு இடமாக இது அமையும். இன்றைக்கு இந்த மாவட்டத்தில் உருவாகிற இந்த NIO
ஏற்கனவே சொன்ன மாதிரி கிராம சேவையாளர், அதாவது பிரதேச செயலகங்கள், கிராம சேவையாளர் வரைக்கும் போகணும். இப்ப நாங்கள் சில பிரதேச சபைகளை கைப்பற்றி இருக்கிறோம் என்று சொல்லி சொன்னால், அந்த பிரதேச சபைகளில் நாங்கள் எடுக்கிற தீர்மானங்களினுடைய தாக்கம் தொடர்பாக ஆலோசனை வழங்குவதற்கு இந்த சபைகள் உதவி செய்யும். அங்கு கொண்டு வரப்பட வேண்டிய ஆரோக்கியமான தீர்மானங்கள் தொடர்பாக இந்த சபை உதவி செய்யும். ஆகவே இந்த முயற்சியை முதலாவது கட்டமாக எடுத்துக்கொண்டு தொடர்ச்சியாக மன்னார் மாவட்டம் தழுவிய ரீதியில இந்த NIO அமைகிறதுக்கு அனைவரும் ஒன்றிணைஞ்சு பாடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இது முக்கியமாக ஒரு மிகச்சிறந்த தருணம். இந்த சந்தர்ப்பத்துக்கு என்னையும் அழைத்தமைக்கு நன்றி கூறிக்கொண்டு, அனைவரும் இந்த எண்ணக்கருவை வடிவா ஏற்றுக்கொண்டு தொடர்ச்சியாக செயற்பட வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். කරන්නේ ඇයි කියන කාරණය ඉස්සෙල්ලම කියන්න ඕන. உண்மையிலே இந்த இடத்துல உங்களை ஒன்று திரட்டுவதற்கான பிரதானமான காரணம் என்று நான் உங்களுக்கு தெளிவுபடுத்த கடமைப்பட்டுள்ளேன். අපි ලංකාවේ වෙනසක් කරලා උඩා පක්ෂයක් වෙලා හිටපු අපි ලංකාවේ බලය ගන්නවා. විශේෂයෙන්ම ලංකාවේ දේශපාලන ප්‍රබලයි කියලා හිටපු දේශපාලන පක්ෂ සියල්ල පරද්දලා අපි ලංකාවේ බලය ගන්නවා. இலங்கையிலே நாங்கள் மிகவும் ஒரு சிறியதொரு கட்சியாக எங்கள் அரசியல் பயணத்தை ஆரம்பித்து இலங்கையிலே பிரபல்யமான அரசியல் கட்சியாக தம்மை மார்த்தட்டி கொண்டிருந்த அரசியல் கட்சிகளை நாங்கள் தோல்வி அடைய செய்து நாட்டிலே மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்ற ரீதியிலே நாங்கள் அரசியல் அதிகாரத்தை கையில் எடுத்திருக்கின்றோம். ඒ බලය ගැනීමේදීත් අපි 2019 3%කට ඡන්දගත්ත පක්ෂයක්. நாங்கள் அந்த அதிகாரத்தை எடுப்பதற்கு முன்னால் 2019 ஆண்டளவிலே 103% அளவிலே எங்களுடைய வாக்கு வங்கி காணப்பட்டிருந்தது. හැබැයි ඒකට අපිට ප්‍රධාන හේතුවක් තිබ්බා. අපි තමයි ලංකාවේ එකම ජාතිවාදය ප්‍රතික්ෂේප කරපු දේශපාලන පක්ෂය ඇත්තටම. உண்மையிலே அந்த அவ்வாறு நீங்கள் வாக்கு வங்கி குறைவதற்கான பிரதானமான காரணமாக காணப்பட்டது. உண்மையில் இலங்கையிலே இனவாதத்தை போஷிக்காத, இனவாதம் இல்லாத ஒரே ஒரு தேசிய கட்சியாக காணப்பட்டிருந்தது எங்களுடைய கட்சி தான். එතකොට ලංකාවේ දේශපාලනය තනිකරම තිබ්බේ දකුණේ සිංහල ජාතිවාදය, උතුරේ දෙමළ ජාතිවාදය. இலங்கையிலே கடந்த காலங்களிலே முற்றுமுழுதாக இனவாதம் என்ற ஒரு தீப்பொறியால் நிரம்பி காணப்பட்டிருந்தது. குறிப்பாக தென்புலத்திலே சிங்கள இனவாதமும் வடபுலத்திலே தமிழ் இனவாதமும் வேரூண்டி காணப்பட்டிருந்தது. එතකොට අපි මුලින්දලම පිළිගත්තේ ලංකාවේ මිනිස්සු අපි හැමෝම එකයි. අපි සිංහල, දෙමළ, මුස්ලිම් හැමෝම මිනිස්සු. අපි හැමෝම එකට ජීවත් වෙන්න ඕන කියන. நாங்கள் ஆரம்பத்திலிருந்தே நாங்கள் நம்பியிருந்தோம், ஏற்றுக்கொண்டிருந்தோம். நாங்கள் அனைவரும் இலங்கையர்கள், தமிழர், சிங்களர், முஸ்லிம் போன்ற அனைவரும் இலங்கையர்கள், சம உரிமை சம வாய்ப்பு பெற்ற இலங்கையர்கள் என்று நாங்கள் எங்களுடைய கொள்கையை பரப்பியிருந்தோம். අන්තිමට ලංකාවේ මිනිස්සු තීරණය කරා ඒක තමයි හරි කියලා. இறுதியிலே இலங்கை மக்கள் தீர்மானத்தை எடுத்திருந்தார்கள். அந்த ஒரு கொள்கை தான் உண்மையிலே நல்ல கொள்கை என்ற ஒரு தீர்மானத்தை எடுத்திருந்தார்கள். ඒක නිසා අපි 2024 லங்காவை බලය ගන්නවා. அதன் காரணமாக நாங்கள் 2024 ஆண்டளவிலே இலங்கை நாட்டிலே பிரபல்யமான அரசியல் அதிகாரத்தை எங்கள் கைகளுக்கு மக்கள் தந்தார்கள். අවුරුදු 30ක් අපි බෙදලා තිබ්බා සිංහල දෙමළ කියලා. 30 வருடங்களாக எங்களை பிரித்திருந்தார்கள் சிங்கள தமிழர்கள் என்று. ඊට පස්සේ අපි බෙදන්න ගත්ත සිංහල මුස්ලිම් කියලා. அதற்கு பிறகு நாங்கள் எங்களை பிரித்து வைத்திருந்தார்கள் சிங்களம் முஸ்லிம்கள் என்று. දැන් 2019 ඡන්දය අපිට බලපාන්නේ සිංහල මුස්ලිම් ප්‍රශ්නේදී අපි ඉන්නේ ජාතිවාදයේ වැරදි කියන තැන, අනිත් අය ඉන්නේ ජාතිවාදයේ එකතු කරගත්ත තැන. 2019 ஆண்டளவிலே எங்களுடைய வாக்கு வங்கி மிகவும் குறைந்ததற்கு காரணமாக காணப்பட்டிருந்தது. இனவாதத்தை நாங்கள் தீர்க்கமாக எதிர்த்திருந்தோம். நாங்கள் எதிர்த்தன் காரணம் அனைவர்களும் கூறியிருந்தார்கள் இனவாதம் நாட்டுக்கு தேவையானது என்று. ஆனால் நாங்கள் அதை எதிர்த்திருந்தோம். அதன் காரணமாக எங்களுடைய வாக்கு வங்கி குறைந்திருந்தது. ඒක නිසා අවසානයේ අපි හැමෝම එකතු වෙලා මේ අදහසට එකඟ වෙලා අපි බලය ගත්තා. ஈட்டிலே இறுதியிலே நாங்கள் அனைவரும் எங்களுடைய கொள்கை தான் சரியானது என்று, அனைவரும் இளைஞர்கள் என்ற கொள்கையில் பயணிக்க வேண்டும் என்ற கொள்கைக்கு நாங்கள் அரசியல் அதிகாரத்தை மக்கள் எங்களுக்கு தந்தார்கள். එතකොට මේ බලය ගන්න අපිට ප්‍රධානම සාධක හේතුව උනේ අපි මිනිස්සු සංවිධානය කරා. நாங்கள் அதிகாரத்தை எடுப்பதற்கு பிரதானமான காரணமாக காணப்பட்டது நாங்கள் மக்கள் அனைவரையும் கட்டமைப்பு ரீதியாக ஒழுங்குபடுத்தியிருந்தோம். අපි දෙවුන්දර තුඩුවේ ඉඳලා පේදුරු තුඩුවට යනකම් අපි ගිහිල්ලා මිනිස්සුන්ට කතා කරලා සංවිධාන හදලා තමයි අපි ජයග්‍රහණය කරේ. நாங்கள் தெய்வேந்திர முனையிலிருந்து பருத்தித்துறை வரைக்கும் கிராமங்களாக மக்களை சென்று மக்களோடு கதைத்து அவர்களை கட்டமைப்பு ரீதியாக ஒழுங்குபடுத்தி தான் நாங்கள் அரசியல் அதிகாரத்தை பெற்றிருக்கின்றோம். මොකද අපිට දේශපාලන ව්‍යාපාරයක් විදියට ප්‍රාග්ධනය තිබ්බේ නැහැ, සල්ලි තිබ්බේ නැහැ.
உண்மையிலே நாங்கள் அரசியல் கட்சி என்ற ரீதியிலே அரசியல் பயணத்தை மேற்கொள்வதற்கு எங்களுக்கு போதியளவான பணவளமோ செல்வமோ காணப்படவில்லை. රූපවාහිනී මාධ්‍ය තිබ්බේ නැහැ. ரூபவாகினி போன்ற பிரதானமான ஊடகங்கள் எங்களுக்கு இருக்கவில்லை. ලොකු සල්ලිකාරයෝ හිටියේ නැහැ. ඒ කියන්නේ බිලියන පතියෝ අපිට හිටියේ නැහැ. பில்லியன் அதே போன்று மில்லியன் கோடிக்கணக்கில் இருக்கின்ற முதலீட்டாளர்கள் எங்களுக்கு இருக்கவில்லை. පිට රටවල් වලින් ආධාර කරේ නැහැ. රටවල් වලින්. வெளிநாடுகளில் இருந்து நாங்கள் முதலீடுகளை அல்லது பணங்களையோ எடுக்கவில்லை கட்சி வளர்ப்பதற்காக. එතකොට අපි විශ්වාස කරේ අපේ රටේ මිනිස්සුම විතරයි. நாங்கள் நம்பியிருந்தோம் இலங்கை நாட்டினுடைய மக்களை மாத்திரம்தான். එතකොට මිනිස්සු විශ්වාස කළා ඒගොල්ලෝ සංවිධානය කළා තමයි අපි බලය ගත්තේ. நாங்கள் மக்களை நம்பி அவர்களை கட்டமைப்பு ரீதியாக ஒழுங்குபடுத்தி தான் நாங்கள் அதிகாரத்தை பெற்றிருக்கின்றோம். ඒ සංවිධානය කරනකොට අපිට තිබිච්ච ප්‍රධාන සංවිධානයක් තමයි මෙන්න මේ NIO එහෙම නැත්නම් National Intellectuals Organization කියන සංවිධානය. நாங்கள் அவ்வாறு மக்களை கட்டமைப்பு ரீதியாக ஒழுங்குபடுத்தும் போது பிரதானமான ஒரு கட்டமைப்பாக காணப்பட்டதுதான் தேசிய புத்திஜீவிகள் அமைப்பு அல்லது நேஷனல் இன்டெலெக்சுவல் ஆர்கனைசேஷன் என்று அழைக்கப்படுகின்ற நியோ என்ற ஒரு கட்டுமானம் கட்சியினுடைய மிக முக்கியமாக காணப்பட்டது. ජනතා විමුක්ති පෙරමුණත් එක්ක එකතු වෙලා NIO එක හදලා ඒ අපි ඔක්කොම එකතු වෙලා තමයි NPP කියන දේශපාලන පක්ෂය හැදුවේ. மக்கள் விடுதலை முன்னணி கட்சி ஓடு NIO என்ற அமைப்பை நாங்கள் ஒழுங்குபடுத்தி இருவரும் ஒன்றோடு ஒன்று பயணித்து NPP என்ற ஒரு கட்சியை உருவாக்க வேண்டும் என்ற கொள்கையிலே கடந்த காலத்திலே வந்திருந்தோம். දැන් ඔබ දකිනවා ඇති අපේ අමාත්‍ය මණ්ඩලය ගත්තත් JVP එකේ කලින් නොහිටපු අලුත් අය මේකේ ඉන්නවා. உங்களுக்கு பார்க்க முடியும் எங்களுடைய கேபினட் அமைச்சரவை பார்க்கின்ற பொழுது JVP கட்சியிலே பயணிக்காத பழைய JVP தோழர்கள் அல்லாத புதியவர்கள் அமைச்சர்களாக இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். එතකොට ඒක අපි හදන්නේ මෙන්න මේ NIO National Intellectual Organization එක හරහා එකතු කරපු මිනිස්සුත් එක්ක. அந்த மாற்றங்கள் அந்த திட்டங்களை நாங்கள் கொண்டு வந்திருந்தது இந்த நியோ என்ற திட்டத்தினூடாக அதன் அனுசரணையின் ஆலோசனையின் கீழால் எடுக்கப்பட்ட முடிவுகளே அந்த அமைச்சரவையிலே வெளிப்பாடாக காணப்படுகின்றது. ඒකෙන් අපිට උනේ අපිට විශේෂයෙන්ම අපිට කවදාවත් එකතු නොවිච්ච මිනිස්සු උගත් අය විවිධ ජාතිකත්වයන් වල අය දෙමළ මිනිස්සු මුස්ලිම් මිනිස්සු කවදාවත් පාර්ලිමේන්තුවට එන්න බැරි මිනිස්සු පවා අපි එකතු කරගත්තා. அதன் அந்த நியோ என்ற ஒரு திட்டத்தின் வெளிப்பாடாக எங்களுக்கு இதுவரை காலமாக ஒன்றுபடுத்த முடியாமல் காணப்பட்டிருந்த இனங்களைச் சேர்ந்த அதே போன்று பல்வேறுபட்ட துறை சார்ந்த அதே போன்று அரசியல் அதிகாரத்திற்கு வர முடியாமல் காணப்பட்டிருந்த போன்ற அனைவரும் அதிகாரங்களை பெறுவதற்கும் பார்லமெண்டத்தை அலங்கரிப்பதற்கும் அது காரணமாக அமைந்தது. මොකද ඕගොල්ලෝ දන්නවා ලංකාවේ පාර්ලිමේන්තුවකට මැතිවරණයකින් දිනලා යන්න නම් කලින් ඇමතිලා ඒගොල්ලෝ වෙලා ඉන්න ඕන කවුරු හරි තාත්තලා කට්ටිය එහෙම නැත්නම් ලංකාවේ ලොකු සල්ලිකාරයෝ වෙන්න ඕන. உங்கள் அனைவருக்கும் தெரியும் இலங்கையிலே ஒரு பார்லமெண்ட் உறுப்பினராகவோ அல்லது அமைச்சராகவோ இருக்க வேண்டும் என்று இருந்தால் அவருடைய பின்புலம் தந்தை அல்லது குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் அரசியல் பின்புலம் ரீதியாக இருக்க வேண்டும் அல்லது அவர்கள் உயர்தர வர்க்கத்தைச் சேர்ந்தவர்களாக பணம் அல்லது செல்வங்களால் ஒழிக்கின்றவர்களாக காணப்பட வேண்டும். அதுதான் இலங்கையுடைய கலாச்சாரமாக காணப்பட்டது. අපේ පක්ෂය තමයි පළවෙනි වතාවට ඒක වෙනස් කරේ. ඔගොල්ලෝ දන්නවා අපි අම්බිගා සහෝදරි වගේ අපේ බදුල්ල දිස්ත්‍රික්කේ ඒ කියන්නේ ඒගොල්ලෝ වතුවල ජීවත් වෙච්ච අය ජීවිතේට පළාත් පාලන ආයතනයකවත් ඡන්ද ඉල්ලන්න බැරි අය පවා අපි පාර්ලිමේන්තුවට ගෙන ආවා මේ අපේ සාමූහිකත්වයේ ඇතුළේ. எங்களுடைய இந்த ஒத்துழைப்பான நியோ என்ற திட்டத்தினூடாகத்தான் அரசியல் அதிகாரத்தை பெறவே முடியாது உள்ளூராட்சி சபை தேர்தலில் கூட வெற்றி பெறவே முடியாது என்ற நினைப்பில் இருந்தவர்கள் கூட உதாரணமாக சொல்ல போனால் எங்களுடைய மலையக பிரதேசத்தைச் சேர்ந்த தோட்டப்புறங்களிலே வசித்து வந்த எங்களுடைய அன்புக்குரிய தோழி அம்பிகா தோழி கூட இப்போது பார்லமெண்ட் உறுப்பினர் ஆகியிருக்கின்றார். அதுபோன்ற மாற்றங்கள் வருவதற்கு பிரதானமாக காணப்பட்டது இந்த நியோ என்ற நேஷனல் இன்டெலெக்சுவல் ஆர்கனைசேஷனுடைய தொழிற்பாடுதான். ඔයාලා හිතනවාද අපි වගේ දේශපාලන ව්‍යාපාරයක් තිබ්බේ නැත්නම් අම්බිගා සහෝදරි වගේ කෙනෙකුට පාර්ලිමේන්තු වෙන්න පුළුවන් කියලා? நீங்கள் நினைக்கின்றீர்களா எங்கள் போன்ற கொள்கையோடு பயணிக்கக்கூடிய அரசியல் கலாச்சாரம் ஒன்று இல்லை என்று சொன்னால் எங்கள் கட்சிக்குரிய கலாச்சாரம் ஒன்று இல்லை என்று சொன்னால் அம்பிகா சகோதரி போன்ற மிகவும் வறுமை கோட்டு கீழால் உள்ள சகோதரிகள் பார்லமெண்டத்திற்கு செல்ல முடியும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா? ඒ සහෝදරිට ඉන්න ගයක්වත් නැහැ. ලයිම් ගෙදරක තමයි ඒගොල්ලෝ ඉන්නේ. அந்த சகோதரிக்கு வசிப்பதற்கு வீடுகள் கூட இல்லை. ஒரு லய பகுதிகளில் தான் அந்த சகோதரி வசித்து வருகின்றார். ඒ ලයිම් ගෙදරක ඉන්න කාන්තාවක් පාර්ලිමේන්තු ගෙනිච්ච ලංකාවේ පළවෙනි වතාවට අපි லயன் போன்ற வீடுகளிலே காணப்பட்ட சகோதரியை பார்லமெண்டத்திற்கு அழைத்து வந்தது அந்த பிரபலமான அரசியல் இயக்கம் எங்களுடையதுதான். ඉතින් ඒක නිසා අපිට අර අපි කතා කරපු හැම ජාතියම කට්ටිය එකට එකතු වෙලා ජීවත් වෙන්න ඕන කියන එක අපි ප්‍රායෝගිකව ඔප්පු කරලා තියෙනවා. நாங்கள் கதைத்த விடயமான அனைவரும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து இந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும் இன மதங்களுக்கு அப்பால் பணியாற்ற வேண்டும் என்ற விடயத்தை நாங்கள் நடைமுறை ரீதியாக நாங்கள் நிரூபித்து காட்டியிருக்கின்றோம்.
ඒක නිසා ඒ වැඩේට අපිට සෑහෙන්න උදව් කරා මෙන්න මේ NIO කියන සංවිධානය. அந்த தொழிற்பாட்டை மேற்கொள்வதற்கு எங்களுக்கு பிரதானமான உதவி செய்தது நேஷனல் இன்டெலெக்சுவல் ஆர்கனைசேஷன் என்ற NIO எங்களுக்கு பிரதானமான உதவியை வழங்கியிருந்தது. එතකොට අපි එදත් විශ්වාස කරන්නේ අදත් විශ්වාස කරන්නේ හෙටත් විශ්වාස කරන්නේ බලය තියෙන මිනිස්සු ළඟ. நாங்கள் அன்றும் நம்பி இருந்தோம், இன்றும் நம்புகின்றோம், நாங்கள் எதிர்காலத்திலும் மிக முக்கியமாக நம்புவோம். அதிகாரம் என்பது மக்களுடன் தான் காணப்படுகின்றது. එතකොට බලය ගන්නත් පුළුවන් බලය තියාගන්නත් පුළුවන් මිනිස්සු එක්ක එකතු වෙලා විතරයි. அதிகாரத்தை எடுக்கவோ அல்லது அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ளவோ முடியும் என்று சொன்னால் அது மக்களோடு இருந்தால் மாத்திரம்தான் சாத்தியமாகும். ඒක නිසා අපිට මේ සංවිධානය වෙන එක මිනිස්සු එකතු කරන එක මේ වගේ සංවිධාන හදන එක අතිශය වැදගත් ලංකාව වගේ රටක බලය ගන්න සහ පවත්වාගෙන යන්න දෙකටම. இலங்கை போன்ற நாட்டிலே அதிகாரத்தை பெற்றுக்கொள்வதற்கும் அதே போன்ற அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கும் மக்களை கட்டமைப்பு ரீதியாக ஒழுங்குபடுத்தி மக்களோடு மக்களாக அரசியல் செய்வது என்பது மிகவும் பிரதானமான ஒரு கொள்கையாகும். එතකොට මේ ජාතික විද්වත් සංවිධානය National Intellectual Organization මම ඒක NIO කියලා කියන්නම් පහසුයි ලේසියිනේ. NIO අපිට හුරු තියෙන එහෙම NIO National Intellectual Organization. එතකොට මේ NIO එක මම ඒකේ උඩම ජාතික කමිටුවේ ඉන්නවා ජාතික සංවිධායකයෙක් විදිහට. අපි ලංකාව පුරාම හැම දිස්ත්‍රික්කයකම හැම ආසනයකම මේ NIO සංවිධානය අපි ගොඩනගලා තියෙනවා. நியோ என்ற ஒரு திட்டத்தை நேஷனல் இன்டெலெக்சுவல் ஆர்கனைசேஷன் அல்லது தேசிய புத்திஜீவிகள் அமைப்பு என்ற விடயத்தை NIO என்று கூறுவது உங்களுக்கு விளங்கும் என்று நினைக்கின்றேன். NIO என்றால் தேசிய புத்திஜீவிகள் அமைப்பு. அதனுடைய தேசிய மட்ட அமைப்பாளராக அதே போன்று தேசிய மட்ட குழுவிலே காணப்படுகின்றவர் எங்கள் மதிப்புக்குரிய தோழர் அவர்கள். அதனுடைய கொள்கையாக காணப்படுகின்றது மாவட்ட மட்டத்திலும் அதே போன்று அனைத்து தேர்தல் தொகுதிகளிலும் இந்த NIO குழுவானது அமைப்பானது உருவாக்கப்பட வேண்டும் என்று. එතකොට අපි සමහර දිස්ත්‍රික්කවල විතරක් ආසන සංවිධාන හදලා නැහැ. දැන් අපි හදාගෙන යනවා. නමුත් හැම දිස්ත්‍රික්කයකම අපි දිස්ත්‍රික් සංවිධානය හදලා තියෙනවා. நாங்கள் அனைத்து மாவட்டங்களிலும் நியோ என்ற அமைப்பினுடைய மாவட்ட மட்ட குழுவினை நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம். அதே போன்று சில மாவட்டங்களிலே தேர்தல் தொகுதிக்கான நியோவை நாங்கள் உருவாக்கவில்லை. இருந்தாலும் மாவட்ட மட்டத்திலே அதை நாங்கள் சாதித்து காட்டியிருக்கின்றோம். පිට දැන් මේ දවස් ටිකේම මම යාපනයේ අපි කිලිනොච්චිය ජාතික විද්වත් NIO හැදුවා. මුලතිව් වවුනියා මැනා ජැෆ්නා හදලා තියෙන්නේ. මේ සංවිධාන ටික හදන්න තමයි මම මේ දවස් ටික දාගෙන තියෙන්නේ. இந்த நாட்களிலே வடபுலத்திலே காணப்படுகின்ற யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா போன்ற பிரதேசங்களிலே தேசிய புத்திஜீவிகள் அமைப்பு மாவட்ட மட்டத்திலே உருவாக்கப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்டத்திற்கான நேரமாக இதனை ஒதுக்கி இருக்கின்றேன். එතකොට මේ මන්නාරම දිස්ත්‍රික්කයේ ජාතික විද්වත් සංවිධානයට ප්‍රධාන මෙහෙයුම් කමිටුව විදියට මේ සහෝදරවරුත් මෙතන ඇවිල්ලා ඉන්න සහෝදරවරුත් මම සතුටින් පිළිගන්නවා. ඒ වගේම සන්තෝෂ වෙනවා මේ වගේ කණ්ඩායමක් අපිට අද එකතු කරලා මේ සාකච්ඡාව කරන්න පුළුවන් වෙන එකට. உண்மையிலே மன்னார் மாவட்டத்திலே நியோ என்ற ஒரு அமைப்பை உருவாக்குவதற்காக அதனுடைய நிறைவேற்று குழுவிலே அங்கத்தவர்களாக காணப்படுகின்ற தோழர்கள் உட்பட அதே போன்று இந்த இடத்தில் எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்துள்ள உங்களை அனைவரையும் காணும் பொழுது நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்கள் அனைவரையும் நான் அன்போடு வருக என்று வரவேற்றுக் கொள்கின்றேன். අපි විද්වත්තු කියලා කියන්නේ උපාධිධාරී තියන අයට විතරක් නෙමෙයි. நாங்கள் புத்திஜீவிகள் என்று கூறுவது பட்டதாரிகளை மாத்திரமல்ல. සමහර විට ඉස්කෝලේ 8 පන්තියට 10 පන්තියට ගිහිපු හැබැයි විශේෂ හැකියාවන් දැනුම තියන අය ඉන්නවා. ඒ අයටත් අපි කියන්නේ විද්වත්තු කියලා. சில வேளை சிலர்கள் 8ஆம் ஆண்டிலோ அல்லது 10ஆம் ஆண்டு வரைக்கும் தான் கல்வியை கற்றிருப்பார்கள். இருப்பினும் அவர்களுக்கு விசேடமான ஆற்றல் விசேடமான திறமைகள் காணப்படுமாக இருந்தால் அவர்களையும் நாங்கள் புத்திஜீவிகள் என்று தான் அழைப்போம். දැන් මාටින් වික්‍රමසිංහ කියලා ඔයගොල්ලෝ අහලා ඇති. එයා විශ්වවිද්‍යාලෙ ගිහිල්ලා නැහැ. එතකොට මාටින් වික්‍රමසිංහ ලංකාවේ උගතෙක් නෙවෙයිද? மார்ட்டின் விக்ரமசிங்க போன்ற ஒரு அறிஞரை நீங்கள் இலங்கையிலே கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவர் பல்கலைக்கழகத்துக்கு சென்றிருக்கவில்லை. அல்லது நீங்கள் அவரை ஒரு அறிஞராக நீங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டீர்களா? ඉතින් ඒක නිසා අපි විද්වත් කියන එක මනින්නේ එයාගේ දැනුම භාවිතය ඇතුලේ තමයි. ඒක කලාකරුවෝ වෙන්න පුළුවන්, ව්‍යාපාරිකයෝ වෙන්න පුළුවන්, වෙනත් ශාස්ත්‍රවල වැඩ කරන අය වෙන්න පුළුවන් නේ. ක්ලීනින් සර්විස් එකක ඉන්න කෙනෙක් වුණත් එයාට ඒකේ හොඳ දැනුමක් තියෙන අය ඉන්නවා. එයා ඒකේ විද්වතෙක්. நாங்கள் புத்திஜீவிகள் என்ற அந்த பதத்தினை நாங்கள் அளவிடுவது எவ்வாறு என்று சொன்னால் அந்த துறை சார்ந்த நிபுணத்துவம் அவர்களுக்கு காணப்பட வேண்டும். அது கலைஞர்களாக இருக்கலாம்,
அல்லது கிளீனிங் சர்வீஸ்லே காணப்படுகின்ற சரளமான அறிவுரைகளாக காணப்படலாம், அல்லது அரசு துறை தனியார் துறை அனைவரையும் நாங்கள் துறை சார்ந்த நிபுணத்துவம் பெற்றிருந்தால் அவர்களை புத்திஜீவிகள் என்று நாங்கள் அளவிடுவோம். සමහරවිට ගැරේජ් එකක වැඩ කරන කෙනෙක් හොඳ විද්වතෙක්. சில வேளைகளிலே கிராஜ்லே வேலை செய்கின்ற தொழில்நுட்பவியலாளர் கூட நல்ல ஒரு புத்திஜீவியாக காணப்பட முடியும். නේ වාහනේ නැවතිච්ච ගමන් මෙකැනිකල් ඉංජිනියර් දන්නේ නැහැ වාහනේ නැවතුනේ ඇයි කියලා. හැබැයි ගැරේජ් එකේ වැඩ කරන එක්කෙනා දන්නවා මේ වාහනේ නැවතුනේ මේක හින්දා කියලා. வாகனமானது தொழிற்படாமல் பாதையிலே நின்றிருந்தால் மெக்கானிக்கல் இன்ஜினியருக்கு கூட தெரியாது என்ன காரணம் என்று. இருந்தாலும் கரேஜிலே வேலை செய்கின்ற ஒரு சாதாரண ஒரு தொழிலாளருக்கு அதுக்கான காரணத்தை அவர் சரியாக கண்டுகொள்வார். ඒක නිසා අපි විද්වත් කියන එක මනින්නේ ඒ මට්ටමින් දැනුම තියෙන ඕනම කෙනෙක් විද්වතෙක් විදියට තමයි අපි ගන්නෙ. ஆகவே நாங்கள் புத்திஜீவிகள் என்ற அந்த பதத்தினை நாங்கள் அளவிடுவது அறிவு சார்ந்த துறை சார்ந்த நிபுணத்துவம் உள்ள அனைவர்களும் புத்திஜீவிகள் என்று தான் நாங்கள் வரையறுப்போம். ඇයි අපිට දැනුම තියෙන කට්ටිය වැදගත්? ஏன் எங்களுக்கு அறிவார்ந்த மக்கள் முக்கியமாக காணப்படுகின்றார்கள்? ඒ අයට තමයි මොනවා හරි දෙයක් සාධාරණව හොඳට අවබෝධ කරලා තේරුම් කරගන්න පුළුවන්. அவர்களுக்கு தான் ஒரு சாதாரணமான விடயத்தை கூட நல்ல முறையிலே தெளிவாக ஆரோக்கியமாக ஆற்றலுடன் அதனை விளங்கி நடைமுறைப்படுத்த முடியும். දැන් අපි මෙතන ඉන්න අය ගත්තොත් මම හිතන්නේ මෙතන කවුරුවත් නැහැ මත්ද්‍රව්‍ය වලට ඇබ්බැහි වෙච්ච කට්ටිය. කුඩු ගහන කට්ටිය මෙතන නැහැ. உண்மையிலே இந்த இடத்தை எடுத்துக்கொண்டால் இதிலே காணப்படுகின்றவர்கள் போதைப் பொருளுக்கு எதிரான போதைப் பொருளை ஆதரிப்பவர்கள் இதில் யாரும் இருக்க முடியாது. அதே போன்று குடுபாவிப்பவர்கள் இந்த இடத்துல யாரும் இருக்க முடியாது என்று நான் நம்புகின்றேன். ඇයි එයාලට මේක තේරුම් ගන්න පුළුවන්. ஏன் அவர்களுக்கு இந்த போதைப் பொருள் அபாயகரமானது என்று அவர்களுக்கு விளங்கிக் கொள்ள முடியும். හැබැයි බැරි අය அதை விளங்க முடியாதவர்கள் එතකොට ඒ අයව ඒකෙන් ගලව ගන්න අයිතිය තියෙන්නේ අපිට. அவர்களை அதிலிருந்து விடுபட செய்வதற்கான உரிமை காணப்படுவது இந்த குழுவிற்கு தான். ඒකට තමයි අපි එකතු වෙන්න ඕනේ. அதற்கு தான் நாங்கள் ஒன்றோடு ஒன்று இணைய வேண்டும். ඉතින් ඒක නිසා අපිට මේ විද්වත් කියන නිර්ණායකය වැදගත්. අපි මේ සංවිධානයට මිනිස්සු එකතු කරනකොට නැත්තම් අපි හිතනවා විද්වත් කියන්නේ ડોක්ටර් ලෝයර් ඒ අය විතරයි. එතකොට අපි අනිත් අය අපේ කඩේ මුදලාලි කෙනෙක් ඉන්න ඔයා බුලත් විටි විකුණලා පටන් අරන් දැන් හොඳ බිස්නස්මන් කෙනෙක්. හැබැයි ආ ඉස්කෝලේ ගිහිල්ලා නැහැ ලොකුවට. එතකොට එයා විද්වත් නැහැ කියලා. නෑ එහෙම නෑ. එයා විද්වත්. அவை புத்திஜீவிகள் என்ற பதத்திலே நாங்கள் சரியான முறையிலே நிர்ணயிக்க வேண்டும். புத்திஜீவிகள் என்றது சமூகத்திலே காணப்படுகின்றது வைத்தியர்களோ அல்லது பொறியியலாளர்களோ மாத்திரம்தான் புத்திஜீவிகள் என்று இல்லை, அவ்வாறு அல்ல. கடைகளிலே வெத்தலை பாக்குகளை வித்து ஒரு நல்ல முறையிலே ஒரு தொழிலதிபராக வந்திருக்கக்கூடும் சிலர், அவர்களை நாங்கள் புத்திஜீவிகள் என்ற மட்டத்திலே எடுக்காமல் இருப்போம். அவ்வாறு அல்ல, அவரும் புத்திஜீவிகள் என்ற ஒரு தரத்தில் தான் கருதக்கூடியவராக காணப்படுவார். මම හිතන්නේ දැන් මේ විද්වත් කියන එක සහෝදරවරුන්ට පැහැදිලි ඇති. මොකද්ද අපේ නිර්ණායකය විද්වත් කියන්නේ. ஆகவே புத்திஜீவி என்றால் என்ன என்று உங்களுக்கு விளங்கி இருக்கும். புத்திஜீவிகளுக்கான வரைவிலக்கணம் என்ன என்ற உதாரணங்களூடாக தோழர் கூறியிருந்தால் அது உங்களுக்கு விளங்கி இருக்கும் என்று நம்புகின்றோம். දැන් අපි මේ බලය ගත්තට පස්සේ අපි මොනවද මේ අවුරුද්දක් ඇතුළත කරේ කියලාත් අපි නිකන් පොඩ්ඩක් කතා කරගෙන යමු මේ සංවිධානයත් එක්ක. அதனால் உண்மையிலே அதிகாரத்தை பெற்றதன் பிற்பாடு இந்த கடந்த ஒரு வருடத்திற்குள்ளாலே நாடு தழுவிய ரீதியில நாங்கள் எதை செய்திருக்கின்றோம் என்ற விடயத்தினை சுருக்கமாக இந்த கட்டமைப்போடு நாங்கள் தொட்டு செல்வோம். අපි මුලින්ම දේශපාලනය ගත්තොත් අපේ රටේ අපි සම්පූර්ණයෙන්ම දේශපාලනය වෙනස් කරලා තියෙනවා. உண்மையிலே நாட்டினுடைய அரசியலை எடுத்துக்கொண்டால் நாட்டினுடைய அரசியல் கலாச்சாரத்தை முற்றுமுழுதாக நாங்கள் மாற்றி இருக்கின்றோம். දැන් ඔයගොල්ලන්ට අත්දැකීම් ඇති කැබිනට් ඇමතිවරයෙක් කලින් ආවොතින් ඒ ප්‍රදේශයේ තත්ත්වය කොහොමද කියලා. உங்களுக்கு அனுபவங்கள் இருக்கக்கூடும். கேபினட் அமைச்சர் ஒருவர் ஒரு பிரதேசத்துக்கு வருவார் என்றால் அந்த பிரதேசத்தினுடைய நிலைமை எவ்வாறு காணப்படும்? නේ ඉස්සෙල්ලා STF පොලිසියෙන් ඇවිල්ලා උදේ ඉඳලා STF එකෙන් ඇවිල්ලා ඔයගොල්ලෝ ඔක්කොම අතගාලා චෙක් කරලා නේ මූණ බලලා ඔරවලා හරි ඊට පස්සේ නේ එයා එනකොට පැත්තක ඉඳලා ළඟට එන්න බෑනේ ප්‍රශ්න ගොඩක් නේ හරි. ඒතර අපි මේ දේශපාලන සංස්කෘතිය දැන් වෙනස් කරලා තියෙනවා. ஒரு கேபினட் அமைச்சர் வருவாராக இருந்தால் வருவதற்கு முன்னால் 2 அல்லது 3 மணி நேரத்துக்கு முன்னால் STF போன்ற பாதுகாப்பு படையினர் வருகை தந்து உங்களை பரிசீலனை செய்து உங்களுடைய முகங்களை ஒன்றுக்கு 2 முறை பார்த்து அமைச்சர்களுக்கு கிட்டத்திலும் நெருங்க முடியாத தூரத்தில் தான் உங்களை வைத்திருப்பார்கள். මේ දැන් මම එනකොටත් මේ තන්ත්‍රිමලේ පොලිසිය නැවතුවා ඇමති කිව්වහම එයාට ෂුවර් නැහැ ඩෙන්ටිටි කිව්වා. வருகின்ற பொழுது தந்திரிமலை போலீசால் நிறுத்தப்பட்டார் தோழர். அமைச்சர் என்று கூறுகின்ற பொழுது அவருக்கு ஷுவராக இருக்கவில்லை அமைச்சரா என்று ஐடென்டிட்டியை காட்ட சொன்னார். මේ එතකොට අපි සතුටු වෙනවා ඒකට. உண்மையிலே அதற்காக நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். දැන් වෙනදාව නන්නේ එතන අරහේ අනුරාධපුරේ ඉඳලා නොච්චියා ගමින් දන්නවා මෙතනට එනවා කියලා එතනින් ට්‍රැෆික් එනවා මෙතනින් මෙහෙ එනවා කවුරුවත් නවත්තන්නේ නැහැ නේ. ඔක්කොම දන්නවා ඇමති එනවා කියලා එහෙම.
கடந்த காலத்தில் அப்படி இல்லை. நொச்சியாகமும் தாண்டும் பொழுதே தந்திரமலை போலீசுக்கு அழைப்பு வந்திருக்கணும். இது அமைச்சர் வருகின்றார் என்று டிராபிக் படையினர் தயாராக இருப்பார்கள். அந்த பாதையை முழுவதுமாக தெரிந்திருக்கும் அமைச்சர் வருகிறார் என்று. එතකොට අපි මේ දේශපාලනය වෙනස් කරලා තියෙන්නේ අපි කිව්වේ ජනතාවගේ ආණ්ඩුවක් හදනවා කියලා. ஆகவே நாங்கள் இந்த அரசியல் கலாச்சாரத்தை மாற்றி இருக்கின்றோம். நாங்கள் கூறினோம் மக்களுக்கான அரசாங்கத்தை உருவாக்குகின்றோம் என்று. එතකොට ජනතාවගේ ආණ්ඩුවක් නම් අපි අතරේ හොයාගන්න බැරි වෙන්න ඕනේ ඇමති කවුද කියලා. ஆகவே மக்களுடைய அரசாங்கம் என்று சொன்னால் மக்களுக்கு மத்தியிலே அமைச்சர் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்காது. එතකොට අපි මේ දේශපාලනයේ ලංකාවේ මෙතෙක් තිබිච්ච අවුරුදු 70 ගානක් තිබිච්ච දේශපාලනය අපි වෙනස් කරලා තියෙනවා. ஆக 70 வருடமாக இந்த நாட்டிலே காணப்படுகின்ற கெட்ட அரசியல் கலாச்சாரத்தை நாங்கள் மாற்றி இருக்கின்றோம். ඒ වගේම තමයි අපි සාමාන්‍යයෙන් වෙනදා දේශපාලකයෝ මිනිස්සු හම්බ වෙන්නේ එක්ක ඡන්ද කිට්ටු වුණාම. கடந்த காலங்களிலே அரசியல் மக்களை சந்திக்க வருவது எவ்வாறு என்று சொன்னால் தேர்தல் காலம் வருகின்ற பொழுது மாத்திரம்தான் சந்திக்க வருவார்கள். මේ වගේ සංවිධාන හදන්නේ ඡන්ද ඉවරනාට පස්සේ. இது போன்ற கட்டமைப்புகளை அவர்கள் தேர்தல் முடிந்ததன் பிற்பாடு ஒரு காலம் உருவாக்கினதில்லை. ආයෙ එන්නේ කොයි කාලෙටද? திரும்ப வருவது ආයෙ ඡන්ද ඉල්ලනකොට. மீள வருகின்ற ஒரு தேர்தல் காலத்தில் மாத்திரம்தான். හැබැයි අපි භාවිතයෙන් එහෙම නැහැ. நாங்கள் உண்மையிலே பிராக்டிகலி அந்த ஒரு கொள்கையில் இல்லாதவர்கள். දැන් මම මෙහි මැතිවරණයට ඉස්සෙල්ලා රැස්වීමක් කරා. ඒ රැස්වීමේ මම කතා කරා. එතකොට මම කිව්වේ ඕගොල්ලෝ බය වෙන්න එපා අපි මේ ප්‍රදේශවලට එනවා කියලා. தேர்தலுக்கு முன்னால் அமைச்சர் அவர்கள் வந்திருந்தால் மன்னார் மாவட்டத்திற்கு அப்போது மக்களிடம் கூறினார், நீங்கள் பயப்பட வேண்டாம், தேர்தலுக்கு பிற்பாடு நான் மன்னார் மாவட்டத்திற்கு வருவேன் என்று. දැන් මම කී සැරයක් මන්නාරමේ ඇවිල්ලා තියෙනවද අවුරුද්දට? இப்போது இந்த ஒரு வருடத்துக்குள்ளால் மன்னார் மாவட்டத்திற்கு எத்தனை தடவை இந்த அமைச்சர் வந்திருக்கின்றார்? මේ 4 වෙනි පාර මන්නාරමේ. இது 4வது முறை மன்னார் மாவட்டத்துக்கு வருகை தருவது. හරි. අවුරුද්දකට. ஒரு வருஷத்திற்குள்ளால். මම ජැෆ්න 6 පාරක් ගිහින් තියෙනවා. யாழ்ப்பாணத்திற்கு 6 தடவை சென்றிருக்கின்றார். ඒතර අපි මට ඡන්ද දීලා නැහැ කවුරුවත් මන්නාරමේ මම ඡන්ද ඉල්ලුවේ නැහැ. යාපනයේ මම ඡන්ද ඉල්ලුවේ නැහැ. மன்னார் மாவட்டத்திலே தேர்தல் கேட்கவும் இல்லை, யாழ்ப்பாணத்திலே தேர்தல் கேட்கவும் இல்லை, மக்கள் வாக்களிக்கவும் இல்லை. ඉස්සරහට ඉල්ලන්නෙත් නැහැ. எதிர்காலத்திலே இந்த வடபுலத்திலே தேர்தல் கேட்க போவதும் இல்லை. ඇයි අපි එන්නේ? ஏன் நாங்கள் இங்கு வருகின்றோம்? අපිට වගකීමක් තියෙනවා. අර අපි කතා කරපු සිංහල දෙමළ මිනිස්සු ඔක්කොම එකතු වෙලා ජීවත් වෙන රට හදන්න. எங்களுக்கு ஒரு தார்மீக பொறுப்பு கடமை காணப்படுகின்றது. நாங்கள் கூறியிருந்தோம் சிங்கள தமிழ் முஸ்லிம் மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும் என்று. දැන් මෙතන අපි ස්විමින් pool එකක් ඕපන් කරා. இந்த இடத்துல நாங்கள் நறுவலி குளத்திலே ஸ்விமிங் பூலை நாங்கள் ஓபன் பண்ணோம். மன்னாரம் பலවෙනි ස්විමින් pool එකනේ. நான் நினைக்கின்றேன் மன்னார் மாவட்டத்திலே ஒரு முதலாவதான ஒரு நீச்சல் தடாகம் என்று நான் நினைக்கின்றேன். දැන් අපි ඒක නිසා අපි අර මිනිස්සුන්ට පොරොන්දු වෙලා තියෙන්නේ ඡන්දවලට හරි ඡන්ද ගන්න හරි නෙමෙයි. நாங்கள் மக்களுக்கு ஒரு வாக்குறுதிகளை வழங்கி இருக்கின்றோம். நாங்கள் தேர்தலுக்காகவோ அல்லது தேர்தல் வாக்குகளை கொள்ளையடிப்பதற்காகவோ அல்ல. ඒ ප්‍රදේශවල ඇත්ත ප්‍රශ්නය අඳුරගෙන ඒකට උත්තර හොයන්න තමයි අපි පොලිටිකල් කරන්නේ. நாங்கள் அரசியல் செய்வது எதற்காக என்று சொன்னால் அந்த பிரதேசங்களிலே காணப்படுகின்ற உண்மையான பிரச்சனையை கண்டு அதற்கான தீர்வுகளை வழங்குவதற்காகத்தான். මගේ ගම ගාල්ලේ මගේ දිස්ත්‍රික්කයේ ගාල්ල. அமைச்சருடைய மாவட்டம் காலி, அதே போன்ற அமைச்சருடைய கிராமமும் காலியிலே அமைந்துள்ளது. මම ඇමති වෙලා තාම ගාලු දිස්ත්‍රික්කේ වැඩකට ගිහිල්ලා නැහැ. இவர் அமைச்சு பதவி எடுத்ததிலிருந்து காலி மாவட்டத்திற்கு இதுவரைக்கும் ஒரு தடவை கூட சென்றதில்லை. ඇයි මං ගාලත් එක්ක තරහද? ஏன் நான் காலி மாவட்டத்தோடு கோவத்தில் இருக்கின்றேன்? නෑ අපි දන්නෝ මිනිස්සුන්ට අසාධාරණය වුණේ කොහෙද කියලා. இல்லை, எங்களுக்கு தெரியும் மக்களுக்கு அசாதாரணமான அநீதிகள் நடந்த இடம் பிரதேசங்கள் எது என்று எங்களுக்கு தெரியும். ඒක නිවැරදි කරන්න තමයි අපිට දැන් මේ ප්‍රදේශවලට 4 පාර 6 පාර නෙවෙයි මාසෙට එක සැරේ හරි එන්න වෙලා තියෙන්නේ. அதை நாங்கள் சரி செய்து கொள்வதற்காகத்தான் 4 அல்லது 6 முறை அல்ல, மாதத்திற்கு ஒரு முறை சரி இந்த பிரதேசங்களுக்கு வருகை தர வேண்டும் என்பது அந்த வரலாற்று தவறுகளை திருத்திக் கொள்வதற்காக. මම විතරක් නෙවෙයි අපේ ඇමතිවරු ගොඩක් මේ ප්‍රදේශවල එනවා. විශේෂයෙන් බිමල් සහෝදරයා අපේ තවත් ඇමතිවරු ගණනාවක් මේ ප්‍රදේශවල දිගටම එනවා. இவர் மாத்திரமல்லாமல் அதிகமான அமைச்சர்கள் வடபுலத்திற்கு தான் வருகை தந்துள்ளார்கள். பிமல் தோழர் உட்பட அதிகமான அமைச்சர்கள் வடபுலத்திற்கு வருகை சென்றிருக்கிறார்கள். ඒක නිසා අපි අර පොරොන්දු වෙච්ච විදියටම දේශපාලන සංස්කෘතිය වෙනස් කරලා තියෙනවා. ஆகவே நாங்கள் வாக்குறுதி அளித்ததன் பிரகாரம் அரசியல் கலாச்சாரத்தை நாடு தழுவிய ரீதியிலே நாங்கள் மாற்றி இருக்கின்றோம். ඊළඟට සමාජය. இரண்டாவதாக சமூக மாற்றம். දැන් අපි මේ සමාජයේත් අපි දන්නවා අපිට තියෙන ප්‍රශ්න ගණනාවක් තියෙනවා. ඒක තිබිච්ච ලොකුම ප්‍රශ්නය තමයි ජාතිවාදය. சமூகத்திலே காணப்பட்ட பிரதானமான ஒரு பிரச்சனை தான் இனவாதம். සිංහල මිනිහාගේ ඡන්දය ගන්න සිංහල ජාතිවාදය. சிங்கள மக்களுடைய வாக்குகளை கொள்ளையடிப்பதற்கு சிங்கள இனவாதத்தை தூண்டுவது. දෙමළ මිනිස්සුගේ ඡන්දය ගන්න දෙමළ ජාතිවාදය. தமிழ் மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக தமிழ் இனவாதத்தை தூண்டுவது. මුස්ලිම් මිනිහාගේ ඡන්දය ගන්න මුස්ලිම් ජාතිවාදය. முஸ்லிம் மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக முஸ்லிம் இனவாதத்தை தூண்டுவது. ওই තුනම එකතු වුණාම කොහොමද? அந்த 3 இனவாதங்களும் ஒன்று சேர்ந்தால் எப்படி? අපි මරා ගන්න එක විතරයි තියෙන්නේ. நாங்கள் இறந்து போவது மாத்திரம்தான் மிஞ்சும். අපි ඕක නැති කරලා තියෙනවා. நாங்கள் இல்லாமல் செய்திருக்கின்றோம். සමාජය වෙනස් වෙලා. சமூக மாற்றமாக இருக்கின்றது. අපිට තියෙන එකම ප්‍රශ්නේ භාෂාව දන්න. எங்களுக்கு இருக்கின்ற ஒரே ஒரு பிரச்சனை மொழி தெரியாததுதான். භාෂාව පුලන් වුණා නම් මේක මීට වැඩිය
ලස්සනයි. மொழி தெரியுமாக இருந்தால் இது இதை விட மிகவும் அழகாக காணப்படும். ඒකෙන්ද අපි අපේ අනාගත පරම්පරාවට බලමු හැමෝන්ටම මේ තේරෙන භාෂාව හැමෝන්ටම උගන්වලා කතා කරන්න පුළුවන් වෙන්න සිංහල දෙමළ මුස්ලිම් තුනම. நாங்கள் எதிர்காலத்தில் எங்களுடைய எதிர்கால சந்ததியிற்காவது மூன்று தமிழ் சிங்கள முஸ்லிம் மக்கள் மூவரும் மொழியிலே பேசி இந்த மொழிகளை விளங்கிக் கொள்வதற்கான ஆற்றலுடையவர்களாக வளர்ப்பதற்கான எதிர்கால சூழ்நிலையை பார்ப்போம். ඒ වගේම තමයි අපේ සමාජයේ මේ වෙනකොට විශාල මත්කුඩු අයිස් මත්ද්‍රව්‍ය වලට අහු වෙලා තියෙන්නේ යට වෙලා තියෙන්නේ. ஆக எங்களுடைய சமூகமானது இதுவரைக்கும் கடந்த காலங்களில் இல்லாத அளவுக்கு போதைப் பொருளுக்கு அடிமையாகி குடு ஐஸ் போன்ற போதைப் பொருளுக்கு அடிமையாக காணப்படுகின்றார்கள். අපි දන්නවා මේ ප්‍රදේශ පවා යාපනයේ පවා ලංකාවේ හැම දිස්ත්‍රික්කයක්ම මේ මත්කුඩු ප්‍රශ්නෙට අහු වෙලා තියෙනවා. இந்த மாவட்டத்திலிருந்து யாழ்ப்பாண மாவட்டம் அதே போன்று இலங்கையிலே காணப்படுகின்ற அனைத்து மாவட்டங்களும் இந்த குடு அல்லது ஐஸ் போன்ற போதைப் பொருளுக்கு அடிமையாக காணப்படுகின்றது. අපේ ආණ්ඩුව තමයි ලංකාවේ පළවෙනි වතාවට මේ මත්ද්‍රව්‍ය වලට විරුද්ධව වැඩක් පටන් ගත්තේ. இலங்கை அரசியல் வரலாற்றிலே எங்களுடைய அரசாங்கம் மாத்திரம்தான் போதைப் பொருளுக்கு எதிராக ஒரு தேசிய செயற்திட்டத்தை உருவாக்கியது எங்களுடைய அரசாங்கம் மாத்திரம்தான். වෙන කිසිම ආණ්ඩුවක් කවදාවත් කිසිම ජනාධිපතිවරයෙක් මොනවා කතා කරත් පාතාලයටයි මත්ද්‍රව්‍ය වලටයි විරුද්ධව කතා කරලා නැහැ. அது அல்லாமல் கடந்த காலங்களிலே காணப்படுகின்ற ஜனாதிபதிகளோ எந்த அரசியல் மாற்றத்தை அவர்கள் கதைத்தாலும் போதைப் பொருளுக்கு எதிராகவோ அல்லது பாதாள கும்பல்களுக்கு எதிராகவோ அவர்கள் ஒரு வார்த்தையிலும் கடந்த கால ஜனாதிபதிகள் கதைத்ததில்லை. අපි කතා කරනවා විතරක් නෙමෙයි වැඩෙත් කරනවා. நாங்கள் கதைப்பது மாத்திரம் நின்று விடாமல் வேலை திட்டங்களையும் செய்ய ஆரம்பித்திருக்கின்றோம். එතකොට අපි මේ සමාජය හොඳ සමාජයක් කරගන්න අවශ්‍ය කරන වැඩ ටික අපි කරගෙන යනවා. ஆகவே இந்த சமூகத்தை ஒரு நல்லதொரு சமூகமாக மாற்றுவதற்கான பல்வேறுபட்ட வேலை திட்டங்களை நாங்கள் செய்ய ஆரம்பித்திருக்கின்றோம். මම එකපාරක් ගිය සැරේ මෙහි ආපු වෙලාවේ තලේ මන්නාරම කොනට ගියා ගමකට ඒගොල්ලගේ ග්‍රවුන්ඩ් එකක ප්‍රශ්නයක් බලන්න. கடந்த முறை மன்னார் மாவட்டத்திற்கு அமைச்சர்கள் வருகின்ற பொழுது தலைமன்னார் பிரதேசத்திலே காணப்படுகின்ற ஒதுக்குப்புறத்திலே காணப்படுகின்ற ஒரு மைதானத்தை பார்ப்பதற்காக அமைச்சரோடு சென்றிருந்தோம். දැන් මට පොලිසියවත් ගාඩ් මොනවත් නැහැ. அந்த இடத்திலே போலீஸோ அல்லது பாதுகாப்போ அவருக்கு இருக்கவில்லை. ඒ පැත්තේ මිනිස්සු අපි අඳුරන්නෙත් නැහැ. அந்த மக்களை நாங்கள் சரியான முறையிலே அறிமுகமும் இல்லாதவர்கள் எங்களுக்கு. හැබැයි අපි යන්නේ ඇයි? இருந்தாலும் நாங்கள் அங்கு சென்றதற்கான காரணம் என்ன? අපිට මිනිස්සු කියන කට්ටිය විශ්වාසයි. எங்களுக்கு மக்கள் என்ற ஒரு பதம் எங்களுக்கு மிகவும் நம்பிக்கையான ஒரு விடயமாக காணப்படுகிறது. ඉතින් අපි ඒගොල්ලොත් එක්ක කතා කරාම මේ ගමේ එක්කෙනෙක් අඬන්න වගේ හිටියා. එයා කිව්වා ඒගොල්ලෝ മന്ത്രി කෙනෙක්වත් දැකලා නැහැ කිව්වා. அந்த பிரதேச மக்களோடு கதைக்கின்ற பொழுது ஒருவர் அழுவதற்கு தயாராக இருந்தார். ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை கூட அந்த பிரதேசங்களிலே அவர் கண்டதில்லை என்று கூறினார். ඉතින් ඒක නිසා අපිට මේ මිනිස්සුත් එක්ක වැඩ කරන එක අලුත් දෙයක් නෙමෙයි. ஆகவே நாங்கள் மக்களோடு வேலை செய்வது என்பது எங்களுக்கு ஒரு புதிதான விடயம் அல்ல. අපි මේ සමාජය හරියටම තේරුම් අරගෙන මේක හදන්න ඕන කරන වැඩේ අපි කරනවා. இந்த சமூகத்தை சரியான முறையில் விளங்கிக் கொண்டு அதனை சரி செய்வதற்கான அனைத்து வேலை திட்டங்களையும் நாங்கள் செய்வோம். ඊළඟට මේ ආර්ථිකය ගත්තත් අපි මේ වෙනකොට අවුරුද්දක් ඇතුළත අපි බංකොලොත් රටක් තිබ්බේ. දැන් ඒ බංකොලොත් කියන එකෙන් අපි අයින් වෙලා තියෙනවා. பொருளாதாரத்தை எடுத்துக்கொண்டால் நாங்கள் கடந்த காலங்களிலே வங்குரோத்தடைந்த நாடாக நாங்கள் காணப்பட்டோம். அந்த வங்குரோத்து என்ற நிலைமையை இல்லாமலாக்கி நாங்கள் பொருளாதாரத்தை சரி செய்ய ஆரம்பித்திருக்கின்றோம். මොකද අපි ඉස්සෙල්ලාම කරේ මේ ආර්ථිකය ස්ථාවර කරගන්න එක. நாங்கள் முதலாவதாக செய்த இந்த பொருளாதாரத்தை ஒரு ஸ்திரமான பொருளாதாரமாக மாற்றும் வேலை திட்டத்தை தான். ඔයාලා බය වෙන්න එපා. අය අපේ රටේ කවදාවත් ඩොලර් නැතුව වැටෙන, පෙට්‍රල් නැති වෙන, ගෑස් නැති වෙන රටක් බවට අපි ආයේ කවදාවත් වෙන්නේ නැහැ. நீங்கள் பயப்பட வேண்டாம். இந்த நாட்டை நாங்கள் மீளவும் டாலர் இல்லாத நாடாகவோ அல்லது எரிபொருட்கள் இல்லாத நாடாகவோ அல்லது கேஸ் இல்லாத நாடாகவோ இந்த நாடை நாங்கள் மீளவும் வீழ்ச்சி அடைவதற்கு ஒருபோதும் விட மாட்டோம். අපිට තාම ජනතාවට අර හරියටම මිනිස්සුන්ට දැනෙන බඩු මිල අඩු කරන්න ඒ වගේ දේවල් බැරි වෙලා තියෙන මේ අවුරුද්දේ. හැබැයි අපිට ඊට ඉස්සෙල්ලා ඕන වුණා අපේ ආර්ථිකය ස්ථාවර කරන්න. நாங்கள் இன்னும் மக்களுக்கு சரளமாக விளங்குகின்ற பாஷையில் பொருளாதாரத்தை கூற வேண்டும் என்று சொன்னால் பொருட்களுடைய விலைகள் குறைப்பதற்கான வேலை திட்டத்தை நாங்கள் இன்னும் செய்வதற்கு ஆரம்பிக்காவிட்டாலும் பொருளாதாரத்தை ஸ்திரமாக்குவதற்கான வேலை திட்டங்களை நாங்கள் செய்து முடித்திருக்கின்றோம். මොකද අපි ඒක ඉස්සෙල්ලාම කරගන්න ඕන වැඩේ විදියට තමයි තිබුණේ. நாங்கள் முதலாவதாக செய்யக்கூடிய வேலையாக எங்களுக்கு காணப்பட்டது பொறுப்பாக காணப்பட்டது அந்த பொருளாதார ஸ்திரத்தன்மை தான். ඒක බැරි වුණා නම් ආපහු ඩොලර් නැති වෙලා පෙට්‍රල් නැති වෙලා ගෑස් නැති වුණොත් ආපහු අර හොරු ටිකම මේකේ බලය ගන්නවා. அதை நாங்கள் சரி செய்யாமல் பெட்ரோலோ அல்லது கேஸோ அல்லது உணவுப் பொருட்களோ இல்லாமல் போனால் இந்த கல்வர்கள் தான் திருப்பி அதிகாரத்தை பிரிப்பதற்கு முயற்சி செய்வார்கள். ඒක නිසා අපි දැන් මේ ආර්ථිකය ස්ථාවර කරලා තියෙන්නේ. ஆகவே நாங்கள் பொருளாதாரத்தை ஒரு ஸ்திரத்தன்மையுடன் நாங்கள் அமுல்படுத்தி இருக்கின்றோம். ඒක අපි විතරක් නෙමෙයි ජාත්‍යන්තර මූල්‍ය IMF එක ලෝක බැංකුව වගේ ආයතන පවා පිළිගන්නවා ලංකාව දැන් ආර්ථිකය
ස්ථාවර කරලා තියෙන කියලා. அதை நாங்கள் மாத்திரமல்லாமல் IMF போன்று அதே போன்று உலக வங்கிகள் அனைத்துமே ஏற்றுக்கொண்டிருக்கின்றது இலங்கையுடைய பொருளாதாரம் ஸ்திரத்தன்மையை நோக்கி நடந்து கொண்டிருக்கின்றது என்று. දැන් මේ අවුරුද්ද ඇතුළත ලංකාවට වැඩිම සංචාරකයෝ එන අවුරුද්ද බවට මේ අවුරුද්ද පත් වෙලා තියෙනවා. ඉතිහාසයේ වැඩිම සංචාරකයෝ වෙලා තියෙන මේ අවුරුද්දේ. இலங்கை வரலாற்றிலே அதிகமான சுற்றுலா பயணிகள் வருகை தந்த ஒரு வருடமாக இந்த எங்களுடைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை எடுத்த இந்த வருடம் பதிவாகி உள்ளது. ඒ කියන්නේ දැන් සංචාරකයන්ට එන්න අපි අලුතින් කඳු, දියඇලි, ගඟවල් ඒව හැදුවද අපේ ආණ්ඩුව ඇවිල්ලා. நாங்கள் சுற்றுலா பயணிகள் இந்த நாட்டிற்கு வருகை தருவதற்கு நாங்கள் அரசாங்கத்தை எடுத்து நீர்வீழ்ச்சிகளோ அல்லது மலைத்தொடர்களோ அல்லது ஆற்றுகளையோ நாங்கள் உருவாக்கி இருந்தோமா? නෑ අපි ඒ මුකුත් කළා නෑ. நாங்கள் அதை எதையுமே செய்யவில்லை. ඒ තිවිච්ච ඒවම තමයි. இருக்கின்ற சுற்றுலா தலங்கள் மாத்திரம்தான். ඒතකොට ඒ තිවිච්ච ඒවම තියෙද්දි සංචාරකයෝ වැඩියෙන් එන්නේ ඇයි? அந்த சுற்றுலா தலங்கள் இருக்கிறது போன்று காணப்பட்டாலும் ஏன் சுற்றுலா பயணிகள் அதிகமாக வருகின்றார்கள்? ඇයි ඒගොල්ලෝ කලින් ආවේ නැත්තේ? ஏன் கடந்த காலங்களிலே அவர்கள் அதிகமாக வரவில்லை? ඒ එන්නේ නැත්තේ අපේ රට හොඳ නැහැ කියන එක තියෙනවා. දැන් මිනිස්සු දන්නවා අපේ රට හොඳ රටක් කියලා. அவர்கள் வருகை தராமல் இருந்ததற்கான காரணம் எங்களுடைய நாடு நல்லதொரு நாடாக ஊழல் லஞ்சத்திற்கு மேற்பட்ட நாடாக காணப்படவில்லை என்று அவர்கள் நம்பியிருந்தார்கள். ஆனால் அந்த மாற்றம் இப்போது எங்கள் அரசாங்கத்திலே வந்துள்ளது. அதன் காரணமாக அதிகமான சுற்றுலா பயணிகள் படையெடுத்து வருகின்றார்கள். ඒක නිසා අපි අර ආර්ථිකය හදන වැඩෙත් අපි කරලා තියෙන්නේ. ஆகவே அந்த பொருளாதாரத்தை நாங்கள் சரி செய்வதற்கான வேலை திட்டத்தையும் நாங்கள் செய்திருக்கின்றோம். ඒ සල්ලි වලින් අපි මිනිස්සුන්ට වියදම් කරනවා. அந்த பணங்களினூடாக அந்த நிதிகளை எடுத்து நாங்கள் மக்களுக்கு செலவழிக்க தயாராக இருக்கின்றோம். දැන් මෙතන අපි නානට්ටාන් නෙමෙයි කම්ප්ලෙක්ස් එක හදන්නේ. නරුවිලි කුளම් වල ස්පෝර්ට්ස් කම්ප්ලෙක්ස් එකක් හදනවා. நாங்கள் நறுவிலிக்குளம் அந்த பிரதேசத்திலே விளையாட்டு தொகுதியை ஸ்போர்ட் காம்ப்ளெக்ஸை நாங்கள் உருவாக்கி அதற்கான வேலை திட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். சென்ட் சேவியர் ஸ்கூல் එකේ இண்டோர் ஸ்டேடியம் එකක් හදනවා. அதே போன்று சென்ட் சேவியர் கல்லூரியிலே நாங்கள் உள்ளக விளையாட்டரங்கை செய்வதற்கான அடிக்கலை நாட்டி இருக்கின்றோம். ஜெப்னா හදනවා இன்டர்நேஷனல் கிரிக்கெட் கிரவுண்ட் එක. அதே போன்று யாழ்ப்பாணத்திலே சர்வதேச ஒரு விளையாட்டு மைதானத்தை நாங்கள் உருவாக்குவதற்கான அடிக்கலை நாட்டி இருக்கின்றோம். හෙට මුල්ගල් තියනවා අපි ජෙප්නා ටවුන් එකේ මැද இண்டோர் ஸ்டேடியம் එකකට. நாளை நாங்கள் ஒரு அடிக்கல்லை நாட்ட இருக்கின்றோம். யாழ்ப்பாண நகரத்திலே மத்திய நகரத்திலே நாங்கள் ஒரு உள்ளக விளையாட்டரங்கம் அமைப்பதற்காக அடிக்கல்லை நாட்ட காத்திருக்கின்றோம். එතකොට දැන් මේ අපි වැඩ කරන්නේ මේ සල්ලි අපි එකතු කළා. දැන් ඉතුරු කළා. நாங்கள் இந்த வேலை திட்டங்களை செய்வதெல்லாம் இந்த நிதிகளை சேகரித்து நிதிகளை மிச்சமாக்கி மக்களுக்கு சேவை செய்வதற்காகத்தான். ඒතර අර මිනිස්සුන්ට පෞද්ගලිකව හම්බ වෙන එක දැම්ම නැති වුණාට අපි පොදු දේවල් ටික මිනිස්සුන්ට දෙනවා. ஆகவே மக்களுக்கு தனிப்பட்ட ரீதியில் கிடைப்பது இப்போது இல்லாமல் சென்றிருந்தாலும் பொதுவாக மக்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்தும் அதிகமாக கிடைத்துக் கொண்டிருக்கின்றது. ඉතින් ඒක නිසා අපිට විශ්වාසයක් තියෙනවා මේ ප්‍රදේශ දියුණු කරන්න පුළුවන් සංවර්ධනය කරන්න පුළුවන් කියලා. ஆகவே எங்களுக்கு மிகவும் அதிக நம்பிக்கை காணப்படுகின்றது இந்த பிரதேசத்தை நாங்கள் அபிவிருத்தி அடைய செய்ய முடியும், அதே போன்று இந்த பிரதேசத்தை மேம்படுத்த முடியும் என்று. ඒකට තමයි අපිට මේ සංවිධාන ඕන වෙන්නේ. ஆகவே அதற்கு தான் இந்த கட்டமைப்பு எங்களுக்கு அத்தியாவசியமாக தேவைப்படுகின்றது. එතකොට දැන් අපි මේ ආණ්ඩුව ගත්තට පස්සේ අවුරුද්දක් ගියාට පස්සේ ඇයි අපි එකතු කරන්නේ? ஆகவே இந்த அரசாங்கத்தை நாங்கள் எடுத்ததன் பிற்பாடு ஒரு வருடத்தை கடந்ததன் பிற்பாடு எதற்காக நாங்கள் இந்த இடத்திலே ஒன்று கூடி இருக்கின்றோம்? ඕගොල්ලෝ විශ්වාස කරන්න நீங்கள் நம்புங்கள் අපේ ආණ්ඩුව තව අවුරුදු 25කටවත් වැටෙන්නේ නැහැ. எங்களுடைய அரசாங்கம் இன்னும் 25 வருடங்களுக்கு வீழ்ச்சியடைய போவதில்லை. හරි. ඒකට හේතුව අපි ඒ අවශ්‍ය විදියටම මේ ලංකාවේ කවුරුවත් මේ රට හදපු නැති විදියට අපි මේ වැඩේ කරන නිසා. அதற்கான காரணம் இலங்கை அரசியல் வரலாற்றிலே இதுவரைக்கும் நாடு என்ற ரீதியிலும் மக்கள் என்ற ரீதியிலும் எந்த ஒரு கரிசனையும் செலுத்தாத ஆட்சியாளர்களே போல் அல்லாமல் மக்களுக்காகவும் நாட்டுக்காகவும் சரியான வேலை திட்டங்களையும் அபிவிருத்தி திட்டங்களையும் உருவாக்குவதற்கான அடித்தளத்தை நாங்கள் இட்டிருக்கின்றோம். එතකොට තමයි අපිට මේ සංවිධාන වැදගත් වෙන්නේ. அவ்வாறான காலங்களில் தான் எங்களுக்கு இந்த கட்டமைப்பு வந்து மிகவும் முக்கியமாக தேவைப்படும். දැන් මේ සංවිධානය අපිට වැදගත් වෙන්නේ ඊළඟ ඡන්දේ කරගන්න නෙමෙයි. இந்த கட்டமைப்பு எங்களுக்கு முக்கியமாக தேவைப்படுவது எதிர்காலத்தில் வருகின்ற தேர்தலுக்காக அல்ல. මේක අපිට වැදගත් වෙන්නේ අපි හදන රට හදන්න මිනිස්සු එකතු කරගන්න වැඩේට. இது எங்களுக்கு மிகவும் முக்கியமாக தேவைப்படுவது எதற்காக என்று சொன்னால் நாட்டை சரி செய்வதற்கும் நாட்டை உருவாக்குவதற்குமான மக்கள் படையணி எங்களுக்கு தேவை. அதற்காகத்தான் இது முக்கியமாக தேவைப்படும். ඉතින් ඒක නිසා අපි මේ මන්නාරම දිස්ත්‍රික්කයේ මේ සංවිධානය තව පුළුල් කරලා කණ්ඩායම් එකතු කරලා අපි මේ රට හදන වැඩේදී මේ දිස්ත්‍රික්කයේ ගොඩනගන වැඩේදී මේ සංවිධානය ඒකේ කොටස්කාරයෙක් බවට පත් කරගමු. ஆகவே இந்த கட்டமைப்பை நாங்கள் இன்னும் விரிவுபடுத்தி நல்ல முறையிலே இந்த நாட்டை சரி செய்வதற்காகவும் இந்த மாவட்டத்தை மேம்படுத்துவதற்காகவும் இந்த நாட்டினுடைய அபிவிருத்தி பாதையில் இந்த ஒரு கட்டமைப்பும் ஒரு பங்குதாரர்களாக மாற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பிரதானமான எதிர்பார்ப்பு. එතකොට ඕගොල්ලෝ හැමෝන්ටම මේ සංවිධානය ඇතුලේ වැඩක් තියෙනවා.
ஆகவே இந்த கட்டமைப்பினூடாக இதிலே காணப்படுகின்ற அனைத்து தோழர் தோழிகளுக்கும் ஒரு வேலை திட்டம் காணப்படுகின்றது. අපි ඔයාලා කාටවත් පොරොන්දු වෙන්නේ මෙයාට ජොබ් එකක් දෙන්නම්, ඔයාට කොන්තරත් එකක් අරන් දෙන්නම්, මෙයාට සංවිධායකකමක් දෙන්නම්, ඒවා අපි පොරොන්දු වෙන්නේ නැහැ. நாங்கள் உங்கள் யாருக்கும் எந்த ஒரு வாக்குறுதியை தரமாட்டோம். உங்களுக்கு தொழிலை தருவோம் என்றோ அல்லது உங்களுக்கு கான்ட்ராக்ட் ஒன்றை தருவோம் என்றோ அல்லது உங்களுக்கு கட்சியினுடைய அமைப்பாளர் பதவிகளை தருவோம் என்றோ நாங்கள் யாருக்கும் எந்த ஒரு வாக்குறுதியும் தரப்போவதில்லை. අපිට ඕන හොඳ මිනිස්සු එකතු කරලා මේ රට ඉස්සරහට ගෙනියන්න පුළුවන් වැඩක් හදන්න. எங்களுக்கு தேவை நல்ல மக்களை ஒன்றுபடுத்தி இந்த நாட்டை முன்னேற்றுவதற்கான ஒரு மக்கள் படைபலம் தேவை. මේ හොඳ මිනිස්සු කියන කට්ටිය මේ සමාජයේ සිංහල මිනිස්සු අතරත් ඉන්නවා, දෙමළ මිනිස්සු අතරත් ඉන්නවා, මුස්ලිම් මිනිස්සු අතරත් ඉන්නවා, ඉන්දියාවෙත් ඉන්නවා, ඇමරිකාවෙත් ඉන්නවා, චීනෙත් ඉන්නවා, ලෝකේ පුරාම ඉන්නවා. நல்ல மனிதர்கள் என்ற பதத்தினூடாக நான் கூற வருவது என்னவென்று சொன்னால், சிங்கள மக்களிலும் நல்லவர்கள் காணப்படுகின்றார்கள், தமிழ் மக்களிலும் நல்லவர்கள் காணப்படுகின்றார்கள், முஸ்லிம் மக்களிலும் நல்ல மக்கள் காணப்படுகின்றார்கள், இந்தியாவிலும் அது காணப்படுகின்றது, சீனா அதே போன்று அமெரிக்கா அதே போன்று உலகம் முழுவதிலும் நல்ல மக்கள்கள் காணப்படுகின்றார்கள். එතකොට අපේ වැඩේ තියෙන්නේ මෙන්න මේ හොඳ මිනිස්සු එකතු කරන. அவ எங்களுடைய பிரதானமான வேலை இந்த நல்ல மனிதர்களை நாங்கள் ஒன்று திரட்ட வேண்டும். අපි හැමෝම එකතු වෙලා நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து මේ වැඩේ කරමු. இந்த வேலை திட்டத்தை நாங்கள் வெற்றிகரமாக செய்வோம். මොකද අපේ උඩ පරම්පරාව මේක කරා නම් අපිට හොඳ රටක් තියෙනවා. எங்களுடைய கடந்த பரம்பரையினர் இந்த வேலை திட்டத்தை செய்திருந்தால் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நாடு மிஞ்சி இருக்கும். දැන් ඒගොල්ලෝ කරපු නැති හින්දා අපිට ඒ වැඩේ කරන්න වෙලා තියෙනවා. அவர்கள் செய்யாததன் காரணமாக அந்த வேலை திட்டத்தை நாங்கள் கையில் எடுத்து செய்ய வேண்டிய கடமையில் இருக்கின்றோம். ඉතින් අපි මේ වැඩේ කරවතින් මෙතනින් එහාට අපේ අනාගත ලංකාවේ මිනිස්සු හොඳට ජීවත් වෙයි. நாங்கள் இந்த வேலை திட்டத்தை சரியான முறையில் செய்தோம் என்று சொன்னால் எங்களுக்கு பிறகு வருகின்ற எதிர்கால சந்ததி நல்ல முறையில் வாழ்வதற்கான நாட்டை நாங்கள் அமைத்துக் கொடுக்க முடியும். ඒක නිසා දැන් අපේ කැපවෙච්ච සහෝදරයෝ ඉන්නවා, මේ සාජිත් සහෝදරයලා, අපේ සුනිල් සහෝදරයලා වගේ පූර්ණ කාලීන මේ දේශපාලනය කරන සහෝදරයෝ ඉන්නවා. ஆகவே இந்த பிரதேசங்களிலே அர்ப்பணிப்போடு கட்சிக்காக பயணிக்கின்ற தோழர்கள் காணப்படுகின்றார்கள். சாஜித் தோழர், நிசங்க தோழர் உட்பட போன்றவர்கள் அதிகமானவர்கள் காணப்படுகின்றார்கள். දැන් අපිත් මේ සියල්ල අත්හැරලා මේ වැඩේ කරන්නේ අපිට මුකුත් හම්බ වෙන්නේ නැහැ. நாங்கள் அனைத்தையுமே துறந்து இந்த வேலை திட்டத்தை செய்வது எங்களுக்கு எதுவும் கிடைக்கும் என்றோ ඕගොල්ලන්ට මේක කිව්වත් කමක් නැහැ. ඕගොල්ලෝ දැනගන්න ඕන අපි පඩි ගන්නෙත් නැහැ. உங்களுக்கு கூறினாலும் நீங்கள் பரவாயில்லை, நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாங்கள் சம்பளம் எடுப்பதில்லை. අපේ පක්ෂයේ කිසිම සහෝදරයෙකුට මේ සහෝදරයටවත් මටවත් අපි කාටවත් සැලරි එකක්වත් අපි ගන්නෙ නැහැ. கட்சியிலே இங்கு காணப்படுகின்ற கட்சி தோழர்களுக்கு யாருக்குமே ஒரு நிர்ணயிக்கப்பட்ட சம்பளம் என்ற ஒன்று இல்லை. අපි ඒවත් පොදු අරමුදකල දාලා ඒකෙන් තමයි වැඩ කරන්නේ. அதனை நாங்கள் பொதுவான எங்களுடைய நிதியத்திலே அந்த நிதியினை போட்டு அதன் ஊடாக நாங்கள் வேலைகளை செய்கின்றோம். මොකද අපිට එහෙම ගන්න අයිතියක් නැහැ. என்னவென்று சொன்னா எங்களுக்கு அதை எடுப்பதற்கான ஒரு உரிமை இல்லை. දැන් අපි වියදම් කරලා මොනවත්වත් කරලා නෙමෙයිනේ පාර්ලිමේන්තුව යන්නේ. நாங்கள் செலவழித்தோ அல்லது ஏதாவது நல்ல வேலைகளை செய்தோ அல்ல பார்லமெண்ட்டுக்கு சென்றது. මිනිස්සුන්ගේ ඡන්දෙන් මිනිස්සුන්ගේ විශ්වාසයෙන්. மக்களுடைய நம்பிக்கையாலும் மக்களுடைய வாக்குகளாலும் தான் பார்லமெண்ட் சென்றது. අනිත් අය නම් කෝටි ගණන් වියදම් කරලා තමයි යන්නේ. මොකද ඒගොල්ලෝ ඒක හම්බ කරගන්න ඕන. மற்றவர்கள் எடுத்துக்கொண்டு அவர்கள் கோடிக்கணக்கான நிதிகளை செலவழித்து தான் பார்லமெண்ட்டுக்கு செல்வார்கள் என்று சொன்னால் அது மீள உழைப்பார்கள். අපිට එහෙම එකක් නැති හින්දா අපිට හම්බ කරගන්නත් බෑ ඕනේ. ஆகவே எங்களுக்கு அவ்வாறான ஒரு நிலைமை இல்லை என்பதால் எங்களுக்கு அதனை அவ்வாறு உழைப்பதற்கோ அல்லது தேடுவதற்கோ எந்த ஒரு தேவையோ அல்லது ஒரு கடமையோ அல்ல. දැන් මෙතන ඉන්න ඕන කෙනෙක් සමහර විට ඊළඟ ආණ්ඩුවේ කැබිනට් ඇමතිවරයෙක් වෙන්නත් පුළුවන්. අපි දන්නේ නැහැ. இது இருக்கின்ற யாராக வேணாலும் இருக்கலாம். எதிர்வருகின்ற காலத்திலே ஒரு கேபினட் அமைச்சராக கூட மாற முடியும். ඒක නිසා අපි හැමෝම එකතු වෙලා වැඩ කරමු. ஆகவே நாங்கள் அனைவரும் ஒன்றோடு ஒன்றிணைந்து நல்லதொரு வேலை திட்டத்தை செய்வோம். අපේ රට අපි හදමු. எங்களுடைய நாட்டை நாங்கள் உருவாக்குவோம். එතකොට අපි හැමෝන්ටම සිංහල, දෙමළ, මුස්ලිම් අපේ ඒ සංස්කෘතිය ඇතුලේ ඒක ආරක්ෂා කරගෙන ඒ විවිධත්වය තියාගෙන පන්සලක් තියාගෙන කෝවිලක් තියාගෙන පල්ලියක් තියාගෙන අපි ලස්සනට ජීවත් වෙන්න රටක් හදන්න. நாங்கள் சிங்கள, தமிழ், முஸ்லிம் மக்கள் என்ற ரீதியில் அனைவரும் இலங்கைகள் என்ற ரீதியிலே எங்களுடைய இனங்களுக்குரிய கலாச்சாரங்களை நாங்கள் பின்பற்றி பௌத்த மக்களுக்கு பன்சலைகளை வைத்துக் கொண்டு, அதே போன்று இந்து மக்களுக்கு கோவில்களை வைத்துக் கொண்டு, அதே போன்று முஸ்லிம் மக்களுக்கு பள்ளிவாய்களை வைத்துக் கொண்டு, கிறிஸ்தவ மக்களுக்கு தேவாலயங்களை வைத்துக் கொண்டு எங்களுடைய கலாச்சார சின்னங்களை பாதுகாத்துக் கொண்டு நாங்கள் இளைஞர்கள் என்ற ரீதியிலே ஒன்றிணைந்து நாட்டினை நல்ல முறையில் உருவாக்குவோம். ඒ සංස්කෘතික වටිනාකම් අපි එහෙමම තියාගමු. அந்த கலாச்சார முக்கியத்துவத்தை நாங்கள் அவ்வாறே நல்ல முறையிலே பேணி பாதுகாப்போம். ඒවා හරි ලස්සනයිනේ. அது மிகவும் அழகானது ஒன்று அல்லவா? ඒක නිසා අපි ඒවත් එක්ක හොඳ ජාතියක් විදියට, හොඳ මිනිස්සු විදියට ජීවත් වෙන්න පුළුවන් රට හදමු. ஆகவே அதனை நாங்கள் ஒன்றிணைத்து நல்ல முறையிலே நல்ல மக்களை ஒன்றிணைத்து நல்லதொரு நாட்டை உருவாக்குவதற்கு நாங்கள் தயாராக இருப்போம். ඒකට මේ මන්නාරම දිස්ත්‍රික්කයේ අපි හදන ජාතික විද්වත් සංවිධානය අපි මේකට
පාවිච්චි කරමු. ஆகவே மன்னார் மாவட்டத்திலே நாங்கள் உருவாக்குகின்ற இந்த புத்திஜீவிகள் அமைப்பினை அதிலே ஒரு மிக முக்கியமான ஒரு பங்குதாரர்களாக இந்த நாட்டை உருவாக்குவதற்கும் மன்னார் மாவட்டத்தை மேம்படுத்துவதற்கான பங்குதாரர்களாக நாங்கள் வேலை திட்டங்களை உருவாக்குவோம். මේ පණිවිඩය අනිත් අයටත් ගෙනියන්න. இந்த அறிவுறுத்தல்களை இந்த தகவல்களை உங்களுடைய தோழர் தோழிகள் மற்றவர்கள் அனைவருக்கும் நீங்கள் கொண்டு செல்லுங்கள். අපි දිගටම මේ ප්‍රදේශවලට එනවා. අපි එකතු වෙලා වැඩ කරමු. நாங்கள் தொடர்ந்தேச்சியாக இந்த பிரதேசங்களுக்கு வருவோம், ஒன்றோடு ஒன்று இந்த வேலைகளை செய்வோம். ඒක නිසා මට වෙලාව ඇති කියලා හිතෙනවා. ප්‍රමාණවත් අදහසක් මම කිව්වා. ஆகவே நான் நேரம் அதிகமாக சென்று நினைக்கின்றேன். புதியளவான ஒரு ரத்தின சுருக்கமான விளக்கங்களை உங்களுக்கு கூறியிருக்கின்றேன் என்று நம்புகின்றேன். අපිට හීනයක් තිබ්බා. எங்களுக்கு ஒரு கனவு ஒன்று காணப்பட்டது. ඒ හීන තමයි 83 අපිට අපේ ඔළුවට දැම්මේ. அந்த கனவுதான் எங்களுடைய 83ஆம் ஆண்டு 1983ஆம் ஆண்டு எங்களுடைய தலையிலுக்கு வந்தது. මොකද 83 වෙච්ච හානිය අපි දැක්කට පස්සේ අපිට හිතුණා අපි කවදා හරි මේ රට මේකෙන් ගලවලා වෙනස් කරන්න ඕන කියලා. 1983ஆம் ஆண்டு இந்த நாட்டிலே இடம்பெற்ற ஒரு அசம்பாவிதத்தை நாங்கள் பார்த்து கொண்டுதான் எங்களுடைய மனங்களிலே எங்களுடைய இதயங்களிலே ஒரு கனவு ஒன்று பிறந்தது. இந்த நாடு இந்த ஒரு இனவாத தீப்பொறியிலிருந்து மீட்டெடுத்து நாங்கள் எந்த ஒரு நாளிலாவது அரசாங்கத்தை அதிகாரத்தை பெறுவோம் என்ற நம்பிக்கையோடு கனவோடு பணியாற்றினோம். ආයේ මේ ප්‍රදේශවල කවදාවත් සිංහල මුස්ලිම් දෙමළ කියලා බෙදෙන්නත් බෑ. යුද්ධ ඇති වෙන්නත් බෑ. ஆகவே இந்த பிரதேசங்களிலே மீளவும் சிங்கள தமிழ் முஸ்லிம் என்ற ஒரு இனவாதம் எழவும் முடியாது, உருவாக்கவும் முடியாது. அதே போன்று ஒரு யுத்தத்தை இந்த பிரதேசங்களிலே உருவாக்குவதற்கு எந்த காலத்திலும் எதிர்பார்க்க போவதில்லை. ඒකට අපි ඔක්කොම එකතු වෙලා වැඩ කරමු. அதற்கு நாங்கள் அனைவரும் ஒன்றோடு ஒன்று இணைந்து வேலைகளை செய்வோம். බොහොම ස්තුතියි. மிகவும் நன்றி. நேஷனல் இன்டெலெக்சுவல் ஆர்கனைசேஷன், அதாவது தேசிய புத்திஜீவிகள் அமைப்பு அங்குரார்ப்பண ரீதியாக இன்றைய தினம் மன்னார் மாவட்டத்திலே ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. எனவே அதற்கு விசேடமாக வருகை தந்துள்ள தேசிய ரீதியான அந்த அமைப்பினுடைய ஸ்தாபகராக இருக்கின்ற விளையாட்டுத்துறை அமைச்சர் தோழர் சுனில் கமேகை அவர்களே, டாக்டர் மிப்ராஸ் அவர்களே, அதேபோல் ரைசின் சகோதரர் அவர்களே, இதேபோல் மன்னார் மற்றும் நானாட்டான் மன்னிக்கவும் முசலி மற்றும் நானாட்டான் பிரதேச சபை தவிசாளர்களே, ஏனைய இங்கு வருகை தந்திருக்கின்ற புத்திஜீவிகளே, அனைவருக்கும் இவ்விடத்தில் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நியோ தொடர்பான அனைத்து விதமான விடயங்களையும் இங்கே ஏற்கனவே உரையாற்றி சென்ற தோழர் பேராசிரியர் கபிலன் உட்பட எங்களுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் வரை முழுமையாக அது தொடர்பான விவரங்களை உங்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள். இதனுடைய பிரதான நோக்கம் என்னவென்று நீங்கள் புரிந்திருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். அந்த வகையிலே எங்களது மன்னார் மாவட்டமானது பல்வேறுபட்ட நெருக்கடிகளுக்கு மத்தியிலே இங்குள்ள மக்கள், யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு பல்வேறுபட்ட தேவைகள் இருக்கின்றன. இந்த தேவைகளை படிப்படியாக நாங்கள் நிவர்த்தி செய்வதற்கு ஒரு உயர் மட்டத்திலான ஒரு ஆலோசனை குழு ஒன்று எங்களுக்கு தேவையாக இருக்கின்றது. நிச்சயமாக இந்த நியோ அமைப்பு, NIO அமைப்பு நிச்சயமாக அதில் காத்திரமான பங்கை எதிர்காலத்திலே வழங்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. நிச்சயமாக இந்த அமைப்பின் ஊடாக இந்த பிரதேசம் சார்ந்த, அது மட்டுமல்லாமல் இந்த நாடு சார்ந்த முழுமையான அபிவிருத்தி திட்டங்களோ அல்லது இந்த நாட்டினை கட்டியெழுப்புகின்ற எந்த விடயமாக இருந்தாலும் எங்களுக்கு இந்த புத்திஜீவிகளின் ஆலோசனை தேவைப்படுகின்றது. அவர்களுடைய அனுபவங்கள் எங்களுக்கு தேவைப்படுகின்றது இந்த நாட்டினை மீளவும் மீட்டு எடுக்கின்ற அந்த பயணத்திலே. எனவே அந்த பயணம் சிறப்பானதாக அமைவதற்கு இன்றைய தினம் மட்டும் வந்து நாங்கள் ஒன்று கூடி இருந்துவிட்டு செல்வதென்றதுக்கு அப்பால் சென்று நிச்சயமாக காத்திரமாக பிராக்டிக்கலாக பரிச்சார்த்தமாக நாங்கள் செயற்படுவதற்குரிய நலன்களை நாங்கள் தயார்படுத்தி கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், இந்த நாடு பொருளாதாரத்தில் மட்டுமல்ல ஏனைய பல்வேறுபட்ட விடயங்களிலே மிக மோசமான நிலையில் இருக்கின்றது. அதை எங்களுடைய அரசாங்கம், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் படிப்படியாக அபிவிருத்தியை நோக்கி அல்லது முன்னேற்றத்தை நோக்கி நாங்கள் நகர்த்தி கொண்டிருக்கின்றோம். இதிலே பாரிய சவால்களை நாங்கள் முகம் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். பிரதானமாக தற்பொழுது மிகவும் பேசு பொருளாக மாறி இருக்கின்ற இந்த போதைப்பொருள் பாவனை அல்லது போதைப்பொருள் வியாபாரம் போன்ற விடயங்கள் எங்களது நாட்டை ஒரு இருள் சூழ்ந்த ஒரு மயமான ஒரு சூழலுக்குள்ளே இந்த நாட்டை இந்த போதைப்பொருள் வைத்திருக்கின்றது. எனவே இதிலிருந்து விரைவாக மீண்டெடுத்து
திட்டமிட்ட வகையில், அதாவது 2009 ஆண்டுக்கு முன்பு இந்த நிலைமை காணப்படவில்லை. 2009 ஆண்டுக்கு பிறகு தமிழர்கள், அதாவது வடபகுதி மக்கள் மட்டுமல்லாமல் நாடு முழுவதுமாக வியாபிக்கக்கூடிய அளவிலே திட்டமிட்ட வகையிலே இந்த மக்களை அடிமைகளாக வைத்திருக்கக்கூடிய ஒரு வகையிலே இந்த போதைப் பொருளை திட்டமிட்ட வகையிலே மக்கள் மத்தியில் பரவி இருக்கின்றார்கள். விசேடமாக வடக்கு மாகாணத்தை எடுத்துக்கொண்டால் இளைஞர்கள், குறிப்பாக பாடசாலை மற்றும் பல்கலைக்கழகங்கள், ஏனைய உயர்கல்வி நிறுவனங்களை இலக்காக கொண்டு இவை வியாபித்திருக்கின்றன. இது ஒரு பயங்கரமான சூழலாக காணப்படுகின்றது. எதிர்கால சந்ததியினருக்கான ஒரு ஒளிமயமான காலம், ஒரு ஆரோக்கியமான ஒரு சமுதாயத்தை உருவாக்க முடியாத ஒரு தடைக்கல்லாக இருக்கின்றது. எனவே நிச்சயமாக இவ்வாறான விடயங்களில் உங்கள் புத்திஜீவிகளின் ஆலோசனைகள் என்பது எங்களுக்கு தேவையாக இருக்கின்றது. நிச்சயமாக அந்த ஆலோசனைகள், பெருமதிமிக்க உங்களுடைய அனுபவங்கள் எங்களது நாட்டை கட்டியெழுப்பும் அந்த பணியிலே ஒரு உந்து சக்தியாகவும் ஒரு மைல்கல்களாகவும் அமையும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. எனவே எங்களுடன் சேர்ந்து தொடர்ச்சியாக பயணியுங்கள். உங்களுடைய நண்பர்கள், அயலவர்கள், உறவினர்கள் இது தொடர்பாக, அதாவது நியோ சம்பந்தமான விடயங்களை எடுத்து சொல்லுங்கள். தொடர்ச்சியாக அந்த குடும்பத்தில் அவர்களை இணைத்து இந்த புனித பயணத்தில் அவர்களையும் பங்காளிகளாக்க வேண்டும் என்று உங்களிடம் வேண்டி, நன்றி உரைக்கு பிறகு ஒரு வாய்ப்பு தந்திருந்தாலும் முக்கியமான விடயங்கள் உங்களுக்கு கூறப்பட்டிருக்கின்றன. எனவே தொடர்ந்து நம்மோடு சேர்ந்து பயணிகள் என்ற வேண்டுகோளை விடுத்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். අද අපි මේ ජාතික විද්වත් සංවිධානයේ මන්නාරම් දිස්ත්‍රික් කමිටුව එකතු කරන එක තමයි කරේ. අපි ලංකාව පුරාම හැම දිස්ත්‍රික්කයකම අපේ ජාතික විද්වත් සංවිධානයේ විද්වත් කමිටුව එකතු කරගෙන ඒ අයත් එක්ක සාකච්ඡා කරලා ඉදිරි ක්‍රියාමාර්ග ඉස්සරහට වැඩ කරන්නේ කොහොමද, මේ රටේ සංවර්ධනයට ඒගොල්ලෝ දායක කරගන්නේ කොහොමද කියන වැඩසටහන තමයි අපි අද සාකච්ඡා කරේ. ඉතින් අපි මේ දවස් දෙකේ මම මන්නාරම, යාපනය, මුලතිව්, වවුනියාව වගේ ප්‍රදේශවල මේ විද්වත් සංවිධාන එකතු කරලා මේ සාකච්ඡාව කරනවා. මොකද අපිට රටේ අනාගතයේ ඉස්සරහ සංවර්ධන කටයුතු වලට මේ කණ්ඩායම අතිශය වැදගත් නිසා.